हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत शिव भक्त वृंदा। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा माताजी, चैंटिंग मुझिट्टा माताजी? हाँ यस माताजी, हरे कृष्ण। ओके, हरे कृष्ण। நீங்க ரிமைண்டர் போட்டுருங்க, நம்ம கிளாஸ் தொடங்கிடலாம். हाँ यस माताजी। ஓகே. हरे कृष्णा माताजी, स्क्रीन தெரியுதா? हाँ यस माताजी, हरे ஓகே. कृष्ण। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நாம இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கோம். எல்லாரையும் இஸ்கான் சார்பா உங்களை அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது அக்ஷர பிரம்ம யோகம். அதாவது பகவான் கிருஷ்ணரை நம்ம எப்படி சென்று அடையறதுக்கான வழிமுறைகள் என்ன, எந்த நேரத்துல உயிர் விட்டா எப்படி எந்தெந்த உலகத்துக்கு நம்ம போகலாம், எங்க திரும்பி வராத இடத்துக்கு போவோமா, திரும்பி வருவோமா, இது எல்லாத்தையும் நம்ம இது வழியா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரார்த்தனை பண்ணிடலாம் எப்பவும் போல. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्ण माताजी, ஆரம்பிச்சிடலாமா கிளாஸ்? हाँ यस माताजी, हरे कृष्ण माताजी। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அக்ஷர பிரம்ம யோகம். அக்ஷரனா அழிவற்ற அப்படிங்கிறது. அழிவில்லாத அந்த நம்மளோட ஆத்மா என்ன செய்யும், அதே போல அழிவில்லாத அந்த ஆண்டவன் பிறப்பற்றவராக இருக்கக்கூடிய அந்த பகவான்கிட்ட போய் நம்ம சேரக்கூடிய விஷயங்களை பத்தி சொல்றதுனாலதான் அக்ஷரங்கிறது அழிவற்ற ஆத்மா, பிரம்மாங்கிறது அந்த பகவான். அங்க போய் சேரக்கூடிய வழிமுறைகளை இந்த சாப்டர் மூலமா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இது நேத்திய இதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அத்தியாயம் 7 என்ன சொல்லியிருந்தாங்க, அதுதான் நம்மளோட பக்தி யோகம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அதுல கிருஷ்ணரை பற்றிய அறிவோட மகிமை, அவரை பற்றிய நாலேஜ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அவருக்கு என்னென்ன ஆற்றல்கள்லாம் இருந்தது, அவர் எதுல எல்லாம் எப்படி எல்லாம் இருந்தார், நீர்ல சுவையா நெருப்புல ஒளியா எப்படியெல்லாம் அவரோட ஆற்றல்கள் பரவி இருந்தது, அதன் மூலமா நம்ம எப்படி கிருஷ்ணரை உணரலாம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம நேத்தி சாப்டர்ல பார்த்தோம். அப்புறம் பகவான் கிருஷ்ணர்கிட்ட ஏன் நம்ம சரணடையணும், சரணடைகிறதுனால நமக்கு என்ன லாபம், சரணடையலைன்னா என்ன லாபம் அப்படிங்கறதெல்லாம் பத்தியும் நம்ம அதுல பார்த்தோம். அப்புறம் தேவ வழிபாடு மற்றும் தேவி வழிபாடு, அதையும் நம்ம 7.20 இருந்து 25 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல நேத்தி நம்ம அதை பத்தி விஷயங்கள்லாம் படிச்சோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நேத்தி ஸ்லோகத்திலேயே இது கடைசியா 2 ஸ்லோகமா கொடுத்திருந்தாங்க. மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விதுः கிருஷ்ணம் ஆத்யாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏவிதுः பிரயாண காலே விச மாம் தே விது யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, நேற்று சாப்டர் தான் இது. ஞான விஞ்ஞான யோகத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜரா அப்படின்னா என்னன்னா நம்மளோட முதுமை, வயதாகுது இல்லையா, ஏஜ் பர்சனா வரும் இல்லையா, அந்த ஜரா அது மரணம், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இறப்பு. இந்த ரெண்டுலேருந்தும் மோட்சம் அடைகிறது, மோட்சாங்கிறது இது ரெண்டுலேருந்தும் விடுதலை அடையக்கூடியது எப்படி அப்படின்னா, நாம என்ன செய்யணும், மாம் ஆசிரித்திய எதந்தி, அது பகவான்கிட்ட போய் நம்ம என்ன செய்யணும், சரணடையணும். அதனால நம்ம என்ன செய்ய முடியும்னா, இந்த ஜராவிலிருந்தும் மரணத்திலிருந்தும் நம்ம விடுதலை கிடைக்கும். பிறந்து நம்ம இழைச்சு இது பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லாட்டி ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு ஜென்மமா மாறி மாறி என்ன செய்வோம், பிறந்து இறந்துகிட்டே இருப்போம். இது மாறி மாறி வழி சங்கிலி தொடர் மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். இதுல இருந்து நம்ம விடுதலை அடையக்கூடிய ஒரு வழி எது அப்படின்னா, பகவான்கிட்ட சரணடையணும். அதுதான் இதுல சொல்லியிருக்கு. தே பிரம்ம தத்வித் கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம். நம்ம இருக்கும் போதே இங்க வாழுங்காலத்திலேயே என்ன ஆகும் அப்படின்னா, பிரம்மன் நிலையை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்குது. நம்மளோட பௌதீக உடலுக்கும் இந்த பௌதிக உலகத்துக்கும் தான் எப்பவுமே ஒரு அழிவுங்கிறது இருக்கு. இதெல்லாம் ஒரு தற்காலிக தோற்றம். இந்த உலகமும் தற்காலிக தோற்றம், நம்ம உடலும் தற்காலிக தோற்றம். ஆனா நம்மளோட ஆத்மாவுக்கு நிரந்தரமானது, அதுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. அது என்ன செய்யும், பகவான் தொண்டு செய்யும் போது பகவானோட உலகத்துல போய் அங்க பகவானுக்கு தொண்டு செய்யும். அதுக்கு அங்க ஒரு உடல் கிடைக்கும். அதுதான் நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு. யார் எல்லாருமே நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அகம் பிரம்மாஸ்மி, நம்ம யாருன்னு கேட்டா நம்ம பிரம்மன், நம்மளோட உடல் உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த ஆத்மான் தான் பிரம்மன் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, சாதி பூதாதி தெய்வம், ஆதி பூதா அதி தெய்வம், இந்த உலகத்தை பத்தி சொல்லியிருக்குது. ஆதி பூதாங்கிறது என்ன, அந்த ஜட உலகம். அப்புறம் ஆதி தெய்வம், அது நம்மளோட பகவானுடைய இது விஸ்வரூபம், அந்த நம்ம அந்த தோற்றத்துல இருக்காரு. அது யஜ்ஞம் அப்படின்னா, யஜ்ஞபதியா இருக்கிறவரே அவருதான். எல்லா உலகங்களையும், அதாவது இந்த பௌதீக உலகத்தையும் தேவர்களையும் இந்த யஜ்ஞங்களையும் ஆளக்கூடியவர் யாருன்னா பகவான். அப்படிப்பட்ட அதை யார் ஒருத்தர் உணர்றாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, பிரயாண காலேனா மரண தருவாயில் அவரையே நினைச்சுக்கிட்டு உயிரை விடுவாங்க. அப்படி உயிரை விடுறவங்க எங்க போய் சேருவாங்க அப்படின்னா, பகவானோட உலகத்தை சென்றடைவாங்க அப்படிங்கிறது நேத்தி ஸ்லோகத்திலேயே கொடுத்திருக்கிறாரு. அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அத்தியாயம் 8 சம்மரி சுருக்கம் அதுல கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல 8.1 இருந்து 4 வரையில என்னன்னா, அர்ஜுனன் ஒரு 8 விதமான கேள்விகளை பகவான்கிட்ட கேட்கிறாரு.
அந்த 8 கேள்விகளுக்கும் பகவான் வந்து பதில் கொடுக்கிறாரு. அது வந்து இந்த 4 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இருக்கிற நேரத்துல கிருஷ்ணனை நினைவில் கொள்வது எப்படி? நம்ம வந்து நம்ம வந்து திடீர்னு எல்லாம் இறக்குற நேரத்துல பகவானை நம்மளால நினைக்க முடியாது. நம்ம இப்போல இருந்தே என்ன செய்யணும், பகவானோடைய தொண்டுல வந்து நம்ம ஈடுபட்டுக்கிட்டே அவரை நினைச்சுக்கிட்டே இருந்தாதான் அந்த கடைசி நேரத்திலயும் நமக்கு அந்த நினைவு வரும். அதை பற்றிய விளக்கங்கள்லாம் வந்து 8.5ல இருந்து 8.8 வரையும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது யோக மிஸ்ரா பக்தி. அந்த யோகத்தின் வழியா என்ன செய்யணும், பக்தி. அந்த பக்தியில இருக்கும்போது பகவான் கிருஷ்ணரை எவ்வாறு நினைவில் கொள்வது. நம்ம வந்து நெற்றி போட்டுக்கு நடுவுல நம்ம வந்து யோகம் பயில்றாங்க இல்லையா, அஷ்டாங்க யோகத்துல கூட பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு நினைவுல வந்து யோக பக்தியினால பகவானை வந்து கடைசி தருவாயில உங்களால நினைவு கொள்ள முடியும். அதை பத்தி விஷயங்கள்லாம் வந்து 8.9 to 8.13 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். நம்ம வந்து பக்திங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. நம்ம வந்து பின்னாடி 12th சாப்டர் ஃபுல்லாவே பக்தி தொண்டை தான் நம்ம படிப்போம். அதுல வந்து நிறைய அனன்ய பக்தி, சாதனா பக்தி, சகாம பக்தி, நிஷ்காம கர்ம பக்தி அப்படின்னு நிறைய பக்தி வகைகள் இருக்கு. அதுல வந்து நிஷ்காம கர்ம பக்திங்கிறது தான் வந்து தூய பக்தியா சொல்லப்படும். அந்த மாதிரி தூய பக்தியா இருக்கிறவங்களாலதான் வந்து என்ன செய்ய முடியும், கிருஷ்ணரை வந்து நினைவுபடுத்த முடியும். அது வந்து 8.14 to 8.16ல சொல்லியிருக்கிறாங்க. துக்காலயம் அசாஸ்வதம்னா இந்த உலகம் வந்து துன்பம் நிறைந்த உலகம், நிரந்தரம் இல்லாதது அப்படிங்கிறது அந்த பாட்டுல அதுல வரும். அடுத்தது வந்து பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். இந்த பௌதிக உலகத்தை பத்தியும் கடவுளோட ஆன்மீக உலகத்தை பத்திய விஷயங்கள் வந்து 8.17 to 8.22 அந்த ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பகவானை சென்றடையும் போது நம்ம எந்த தூய பக்தியோட உச்ச நிலையில நம்ம இருக்கணும், எப்படிப்பட்ட பக்தியை நம்ம செலுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே நேற்று வந்து 7th சாப்டர் பிளஸ் இந்த 8th சாப்டர் ரெண்டுமே வந்து பக்தி தொண்டை பத்தி ஒரு முக்கியத்துவத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. அதோட உச்சநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத 8.23ல இருந்து 8.28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்காங்க. அதை பத்தி விளக்கங்களை நம்ம இப்ப பார்ப்போம். இது வந்து 8 கொஸ்டின் கேட்கிறாரு இல்லையா, அந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து அர்ஜுனன் வந்து என்ன கேட்கிறாருன்னா 8 விதமான கேள்விகள்கிட்ட கேட்கிறாரு. பகவான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்றாரு. பிரம்மம்ங்கிறது இங்க வந்து ஆத்மாவை தான் கொடுத்துருக்குறாங்க. பிரம்மம்ங்கிறது நம்மள ஆத்மா அப்படின்னா என்ன அப்படின்னு பகவான்கிட்ட அவர் கேட்கிறாரு. அவருக்கு பகவான் வந்து ஜீவன், அழியாத அந்த வாழ்க்கை, அதாவது ஜீவன் நம்மளோட ஆத்மாவுக்கு அழிவு இல்லை அப்படிங்கறத நம்ம 2nd சாப்டர் சாங்கிய யோகத்திலேயே படிச்சோம். அதை பத்தி டீட்டெயிலா பகவான் வந்து சொல்றாரு. அத்தியாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர், அது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அத்தியாத்மான்னா என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது ஜீவனோட இயல்பு, அதாவது சுயமான இயல்பு. இதோட இயல்பு என்ன, பகவான்கிட்ட போய் பக்தி செலுத்துறது தான், அவருக்கு தொண்டு செய்யறது தான் ஜீவனோட உண்மையான சுயஸ்வரூபம். அதை பத்தி விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கர்மான்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. வேலை, முடிவு அல்லது செயல்பாடுகள், அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அதுக்கு என்ன பகவான் சொல்றாருன்னா பொருள் உடலுக்கு அழிவுக்கும் செயல்கள். நம்ம இந்த உலகத்துல வாழறோம் இல்லையா, வாழறதுக்கு நமக்கு தேவையான சில வீடு வேணும், சாப்பாடு வேணும், துணிமணி வேணும், இன்னும் சில வசதிகள்லாம் இருந்தாதான் நம்மளால இங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும். இந்த உடல் வாழறதுக்கு உயிருக்கு தேவையான அந்த சத்துக்கு சாப்பாடு வேணும். அதெல்லாம் செய்யறதுக்கு அதுக்கான நம்ம வேலையெல்லாம் செய்யறோம் இல்லையா, அது வந்து இந்த உடலுக்காக செய்யக்கூடிய செயல்கள்லாம் கர்மால வந்தது. ஆத்மாவுக்காக செய்யக்கூடிய அந்த செயல்கள் வந்து அந்த அத்தியாத்மாவில வருது. அதை நல்லா நீங்க புரிஞ்சுங்க. அடுத்தது அதிபூதா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை. இந்த ஜட உலகம் இருக்கு இல்லையா, நம்ம இந்த உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் அதிபூதா அப்படின்னு சொல்லப்படுது. அதி தெய்வா, உச்ச தேவன் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. இதுல என்ன சொல்றாருன்னா இதில் அனைத்து விதமான தேவர்களும் அடங்கும். இந்த தேவர்கள் மற்றும் அவங்க தேவர் உலகம் வாழக்கூடிய அந்த தேவ கிரகங்கள், அந்த உலகங்களுமே வந்து இதுக்குள்ள அடங்கும். பகவானோட விராட் ரூபத்துல இருக்கிறது தான் அவரு தான் வந்து அதி தெய்வம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதி யஜ்ஞா, இந்த தியாகங்கள் எல்லாம் அனுபவிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு அர்ஜுன கேட்கிறாருக்கு. அது வந்து யாருன்னா பரமாத்மா அப்படின்னு சொல்லு. அந்த அதி யஜ்ஞா எங்கே வசிக்கிறார் அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து
பகவான் அனைவரின் இதயத்திலும் சேதனா மற்றும் அசேதனா, உயிர் உள்ளவை மற்றும் உயிரற்ற எல்லாத்துலயுமே பகவான் என்ன செய்யறாரு, அவங்க இதயத்துக்குள்ள பகவான் வசிக்கிறாரு. இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. நம்ம பயிற்சி இல்லாம அந்த கடைசி நிமிஷத்துல பகவானை நினைக்கலாம் அப்படின்னா நம்மளால முடியவே முடியாது. வாழ்நாள் முழுவதும் நம்ம இப்ப தொடங்கி நம்ம வாழ்நாள் முழுக்க யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கும். அந்த கடைசி நேரத்துல நினைக்கிறது அவங்களோட பகவானோட ஒரு அருள்ல கிடைக்கும். எல்லாருக்கும் ஆனா அது கிடைக்காது. நம்மளோட பயிற்சி மூலமா என்ன செய்யலாம், பகவான கடைசி நேரத்துல உயிருடன் தருவாயில நமக்கு நினைக்கிறதுக்கான கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் படி. हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ अष्टमोऽध्यायः अक्षर ब्रह्म योगः। अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम आदिभूतं च किं प्रोक्तम् आदिदैवं किम् उच्यते आदियज्ञ कथं कोत्र देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्मपि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள்னா யாவை, இந்த ஜடத்தோற்றம்னா என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீர்களாக அப்படின்னு இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஒரு 5 கொஸ்டின் கேட்கிறாரு அர்ஜுனர். அது 2வதுல என்ன இருக்கிறாரு, மதுசூதனரே. மதுசூதனரேங்கிற போது அந்த மதுங்கிற ஒரு அரக்கனை பகவான் கொள்றாரு. அதே மாதிரி இவரோட மனசுல இருக்க அந்த ஐயங்கள் சந்தேகங்களை இங்க ஒரு அரக்கத்தனமா உதாரணத்துக்கு தான் அவர் அது சொல்றாரு. என்னோட மனசுல இருக்க அந்த சந்தேகங்கிற அசுரனை அழிக்கக்கூடிய பகவானே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு இதுல ஒரு 3 கொஸ்டின். இந்த 2 பாடல்கள்ல அர்ஜுனர் 8 கேள்விகளை கேட்கிறாரு. அந்த பிரம்மன் அப்படிங்கிற இந்த இடத்துல 3 நிலைகள்ல நம்ம பார்க்க முடியும். நம்ம உயிர் வாழியும் நம்ம பிரம்மன் தான் சொல்லுவோம். இந்த மகத்தத்துவன்னு சொல்லக்கூடியதும் பிரம்மன்லங்கிற அடங்கும். அப்புறம் நான் பகவான் 3 நிலைகள்ல நம்ம படிச்சிருக்கிறோம் ஏற்கனவே. பிரம்மம் அப்படின்னா பிரம்மன் பிரம்ம ஜோதியை குறிக்குது. 2வதா எல்லாரோட இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா. 3வதா பகவான். இந்த பரமாத்மா அண்ட் பிரம்மஜோதி 2மே பகவானோட விரிவு தானே தவிர பகவான் தான் முழுமையானவர். அவர்கிட்ட ஒரு பார்ஷியலா அது வந்திருக்குது. இந்த மாதிரி இந்த விஷயங்கள்ல இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। भगवद गीता माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावो अत्यात्ममं उच्यते बोधभावोद्भवकरो विसर्ग कर्म संकिंचितः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அப்படின்னா இது நம்ம ஜீவாத்மாவை தான் அவர் சொல்றாரு. நம்மளோட ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அதோட இல்லாம பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் நம்ம எல்லாம். அவர்கிட்ட இருக்கிற அந்த சக்திகள்லாம் என்ன இருக்குன்னா நம்மள்கிட்டயும் இருக்குது. அவர்கிட்ட இருக்க நல்ல குணங்களும் நம்மள்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட நம்ம வேண்டாத சில அதாவது அவர்கிட்ட இப்ப நம்ம படிச்சோம்னா சூதுல நான் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கிட்ட இருக்குது. எல்லாமே பகவான்கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. ஆனா அளவுல மிகச்சிறிய அளவுல இருக்குது. பகவான்கிட்ட அது நிறைஞ்சு காணப்படுது. அதே மாதிரி அழிவற்றதும் உன்னதமானதுமானது பிரம்மன் எதுன்னா நம்மளோட அந்த ஜீவாத்மா. அடுத்தது அதன் சுவாபமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். அதோட சுவாபம் என்ன, அது பகவானுக்கு தொண்டாற்றுறதுதான் அதோட இயற்கையான சுபாவம். அந்த சுபாவம் என்னன்னா அத்தியாத்மா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம இந்த உடலை வளர்க்கணும் இல்லையா,
அதுக்கு நம்ம உழைக்கணும் இல்லையா? அது வந்து என்ன சொல்லப்படுது இங்க வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கர்மா வந்து நல்ல கர்மாவா இருந்ததுன்னா நம்ம நல்ல கதி அடைகிறோம். அதே வந்து நம்ம செய்யக்கூடிய கர்மா வந்து தீமையா இருந்ததுன்னா அது வந்து நம்ம வேற மாதிரி அடைகிறோம். இப்ப இங்க பார்த்தா ஒரு பெண் மேல ஒருத்தர் விருப்பப்படுறாரு. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் அதிகமா இருக்கிறவங்க வந்து என்ன பண்றாங்க, அடுத்த பிறவியில நாயா பிறக்குறாங்கன்னு இங்க காட்டப்பட்டிருக்குது. இவரு வந்து என்ன செய்யறாரு, சாப்பிடக்கூடாத எதையோ ஒண்ணு அவர் சாப்பிடுறாரு. அதை சாப்பிடுறதுனால இவர் என்ன அடுத்த ஜென்மத்துல பன்றியா பிறக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அந்த மலத்தை சாப்பிடக்கூடிய பன்றியா பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதுன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதே இப்ப இங்க இங்க என்ன செய்யறாங்க, ஒரு வீட்டுக்கு வர ஒரு சன்னியாசி கிருஷ்ண வைஷ்ணவரை வந்து வரவேற்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, அடுத்த ஜென்மத்துல அவங்க சத்சங்கத்துல சேர்ந்து பகவானை பத்தி தியானம் பண்ணிட்டு நடனம் ஆடிட்டு பாடிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிறவி அவங்களுக்கு கிடைக்குது. இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, பகவான் விஷ்ணுவை வந்து ராதா கிருஷ்ணரை வந்து வழிபடுறாங்க. அந்த மாதிரி வழிபடுறவங்க அடுத்த ஜென்மத்துல எங்க போறாங்க, கோலோகத்துக்கே நேரா போயிடுறாங்க. அங்க போய் பகவான்கிட்ட வந்து நித்தியமான அங்க ஒரு உடல் கிடைச்சு அங்க வந்து சந்தோஷமா வாழறாங்க. இது எல்லாமே வந்து என்ன செய்யும் அப்படின்னா வேதங்கள்ல எல்லாம் அதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆத்மா என்ன செய்யுதுன்னா இந்த இருள் அடைஞ்ச இந்த ஜடத்தோட தொடர்பு வச்சிருக்கும் போது அது என்ன செய்யுது, நம்ம வந்து மாயைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த என்ன உடல் கிடைக்குதுன்னா உயிர் வாழிக்கு வந்து இந்த ஜட உடல் கிடைக்குது. அதே வந்து பகவானோட ஆன்மீக உலகத்துல நம்ம தொடர்பு கொள்ளும் போது நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒரு நல்ல ஒரு ஆத்மாவா நம்ம என்ன செய்யறோம், பகவான்கிட்ட சென்றடைகிறதுக்கு நல்ல ஒரு ஆத்மாவா நம்ம மாறிட்டு இருக்கோம். அதனாலதான் இது வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. அதாவது ஜடத்தோடையும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமை இருக்குது, ஆன்மீகத்தோடையும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தா மதில் மேல் பூனை மாதிரி நம்மளோட உயிர்வாழிகளோட நிலைமை இருக்குது. அதனாலதான் அதுக்கு வந்து நடுநிலை சக்தி அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. சொர்க்கத்தை விரும்பக்கூடியவங்க உயிர்வாழி என்ன செய்வாங்க, யாகம் செய்வாங்க, புண்ணியங்கள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு எங்க போவாங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு போய் சேருவாங்க. அந்த பகவானையே நினைச்சுக்கிட்டு அதுக்குள்ள தொண்டெல்லாம் செய்வாங்க. ஆனா அவங்க கிருஷ்ண உலகம் போறதுக்கான வழிமுறை அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா தூய பக்தியில அவங்க வரமாட்டாங்க. ஆனா பக்தி செலுத்திக்கிட்டு இருப்பாங்க, புண்ணிய காரியங்கள்லாம் நிறைய செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு சென்றடைவாங்க. சொர்க்கத்துக்கு போய் சென்று அடைஞ்சோன்னா அங்க பல காலம் என்ன செய்வாங்கன்னா அங்க அங்க வந்து சோமரசம் அப்படின்னு சொல்லப்படுது, சுகங்கள்லாம் இருக்குங்கிறாங்க. இங்க இருக்கிற சுகங்களை விட அங்க வந்து சொர்க்கலோகத்துல இன்னும் வந்து சுகம் அதிகமா இருக்குங்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகத்துல போய் அங்க சுகங்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க. எது வரையிலும் அவங்களோட புண்ணியங்கள்லாம் தீர்ற வரையிலும். அந்த புண்ணியங்கள்லாம் தீர்ந்து முடிச்சோம்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா மறுபடியும் இந்த பூமிக்கு தான் வருவாங்க. இந்த பூமிக்கு எப்படி வர்றாங்க அப்படின்னா மழை மூலமா வர்றாங்க. மழை பெய்யுது இல்லையா, அந்த மழை மூலமா பூமிக்கு அந்த அதுதான் துகள் மாதிரி தானே இருக்கும் நம்மளோட ஆத்மா, கண்ணுக்கு தெரியாது இல்லையா. அந்த துகள் மாதிரி இருக்க அந்த ஆத்மா வந்து என்ன செய்யும், மழை துளியோட ஒட்டிக்கிட்டு பூமியில வந்து கீழே வந்து மண்ணுல விழுந்துரும். விழுந்தோன்னா அது வந்து பயிரெல்லாம் முளைக்குது இல்லையா, நம்ம விளைநிலத்துல வந்து என்ன செய்யறோம், விளைச்சல் பண்றோம். அப்போ வந்து தானியங்கள்லாம் உற்பத்தி பண்ணும்போது அந்த தானியங்களுக்குள்ள அது வந்து ஒரு மாதிரி உள்ள போயிடுது. அந்த தானியத்தை எடுத்து மனிதர்கள் என்ன செய்வாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது ஒரு ஆணுக்குள்ள அது அது போகும்போது அது விந்துவா மாறி அதுவே ஒரு பெண்ணோட திருமணமாகி அந்த பெண்ணோட உறவு கொள்ளும் போது ஒரு கருவாகி ஒரு குழந்தையா வந்து உயிர் வாழி வந்து இந்த உலகத்துல வந்து பிறக்குது. இப்படிதான் வந்து என்னதுன்னா ஒவ்வொரு தரையும் நம்ம என்ன செய்யறோம், நல்ல காரியங்கள் செய்யறோம், யாகம் வளர்க்குறோம், தானம் செய்யறோம், தவம் செய்யறோம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யறோம். செஞ்சு முடிச்சுட்டு மேல உலகத்துக்கு சொர்க்கத்துக்கு போய் பாவம் செஞ்சோம்னா நரகத்துல போய் அனுபவிப்போம், புண்ணியம் செஞ்சோம்னா சொர்க்கத்துல போய் அனுபவிப்போம். அது பாவமோ புண்ணியமோ அது முடிஞ்சு தீர்த்தோடனே நம்ம என்ன செய்யறோம், மறுபடியும் இந்த மாதிரி மழை மூலமா கீழே வந்து விழுந்துடுறோம். இது வந்து ஒரு ரொட்டீனா வந்து ஒரு சக்கரம் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குது. இந்த வாழ்க்கை வந்து ஒரு புனரவி ஜனனம் புனரவி மரணம்னு என்னது ஒரு இது ஒரு தீர்வே இல்லை. இப்படியே ரொட்டேஷனா நம்ம சுத்தி சுத்தி வந்து பிறந்து பிறந்து அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து அங்க போறோம். இப்படியே ஒரு சுழற்சியா இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து பலநோக்கு கர்மா. இங்க சொல்லப்பட்டிருக்குல்ல பலநோக்கு செயல்கள் என்று. அந்த பலநோக்கு செயல்கள்ங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து 5 வகையான நெருப்பு சொல்லப்பட்டிருக்குது. அது எதுன்னா
கிரகங்கள், மேகங்கள், பூமி, மனிதன், பெண், இதெல்லாம் வந்து 5 வகையான நெருப்பா சொல்லப்பட்டிருக்கு. இதுல இததான் வந்து நம்ம என்ன பண்றோம், இங்க வந்து பிறக்கிறதுக்கான ஒரு நிலையில வந்து நம்ம நடக்கிறோம். அப்புறம் வந்து மனித உடல் எப்படிப்பட்டதுன்னா உங்களுக்கு வந்து இந்த இது 6 விதமான நிலைகளை கடக்கும். இத படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாமினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। आदिभूतं शरो भाव पुरुष साधि दैवतम अधियज्ञो अहमेवात्र देहे देह प्रताम वर। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை. பௌதீக இயற்கை என்ன செய்யுது அப்படின்னா மாறிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு நாள் வந்து நமக்கு வந்து குளிர் காலமா இருக்கு, ஒரு நாள் வெயில் காலமா இருக்கு, ஒரு நாள் வந்து வசந்த காலமா இருக்கு, அந்த மாதிரி மழை காலம் வருது. இந்த மாதிரி என்ன செய்யுது, இயற்கை வந்து மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட மாற்றம் அடையக்கூடிய இயற்கைக்கு பேர் தான் அதிபூதம். அவர் கேட்டார்ல கேள்வி, அதிபூதம்னா என்னன்னு. அந்த இயற்கையை தான் வந்து அதிபூதம்னு சொல்லப்படுது. இது நிரந்தரம் இல்லாதது. இதுவும் என்ன செய்யும், ஒரு காலத்துல அழிவுறும், அப்புறம் மறுபடியும் உண்டாக்கப்படும், அந்த மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். நம்ம விராட் ரூபத்துல பார்த்தோம்னா பகவானுக்குள்ளதான் எல்லா தேவர்களும் இருப்பாங்க, தேவ உலகங்களும் இருக்கும். அந்த விஸ்வரூபத்தை வந்துதான் இங்க அதி தெய்வம்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக விட்டிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன்னு பகவான் சொல்றாரு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த பரமாத்மா யாரு அனைத்து ஜீவன்களின் இதயத்திலையும், அதாவது நம்ம இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா தான் அதி யஜ்ஞ, எல்லா யாகங்களின் பலனையும் அனுபவிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா அவருதான் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இங்க வந்து ஒரு படம் காட்டி இருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு புழு இருக்குது. அந்த புழு என்ன செய்யுது, அப்படியே போய் போய் வந்து அடுத்ததுல கொஞ்சம் நவுந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடையும் போது அது ஒரு கூட்டுப்புழுவா இங்க மாறி இருக்குது. அந்த கூட்டுப்புழு கொஞ்ச நாள் கழிச்சு பட்டுப்பூச்சியா உருவெடுக்குது. இது வந்து நம்ம எல்லாருமே, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இயற்கையெல்லாம் சயின்ஸ்ல எல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆக மொத்தம் ஒரு புழு வந்து ஒரு பட்டுப்பூச்சியா மாறுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது வந்து உருமாறுது. அது போலதான் இந்த இயற்கையும் என்ன செய்யுது, மாறிக்கிட்டே இருக்குதுன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நம்மளோட மனிதர்களும் என்ன செய்யறான், நம்ம வந்து 6 விதமான நிலைகளை நம்ம கடக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் கொஞ்ச நாள் வாழறோம். அதுக்கு பிறகு என்ன ஆகுது, இனவிருத்தி செய்யறாங்க. அதுக்கு பிறகு தளர்த்தல், அது வந்து என்ன செய்யுது, தளர்ச்சி அடையுது, அப்புறம் அழிவுறுது. இந்த மாதிரி இயற்கையும் மாறுதலுக்கு உட்பட்டது. நம்ம உடலும் என்ன செய்யுது, மாறுதலுக்கு உட்பட்டது. இதுதான் வந்து, ஆனா ஆத்மாவுக்கு எந்த வித மாற்றமுமே கிடையாது. அது வந்து நிரந்தரமா ஒரே மாதிரிதான் எப்பவும் போல இருக்கும். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேணுகா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अंतकाले च मामेव स्मरन् मुक्त्वा कलेवरं यः प्रयाति समद्भावं याति नास्ति यत्र संशयः। राधे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வாழ்வோட இறுதி காலம், நம்மளோட மரண காலத்துல பகவானை மட்டுமே எண்ணிக்கிட்டு யார் ஒருத்தவங்க உயிரை விடுறாங்களோ பகவானோட உலகத்துல சென்றடைகிறாங்கன்னு இதுல சொல்லியிருக்கிறாரு பகவான். அது எல்லாராலும் எப்படி முடியும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். இங்க வந்து பீஷ்மர் இருக்கிறாரு. அவர் வந்து அம்பு படுக்கையில குருஷேத்திர போர்க்களத்துல இருக்கிறாரு. அவர் வந்து கடைசியா என்ன வராரு, பகவானை நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு உயிரை விடணும்னு சொல்லியிருக்கு. அவர் பார்த்துக்கிட்டே உயிரை விடுறாரு. பகவான் எதுக்கே இருக்கிறாரு, பகவானை பார்த்துக்கிட்டே அவரோட உயிர் பிரியுது. அப்படின்னா அவர் எந்த ஒரு புண்ணியம் வந்து அவர் பண்ணி இருக்கணும், எந்த அளவுக்கு அவர் வந்து பக்தனா இருக்க முடியும். அந்த பக்தியினாலதான் அவருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு மரணம்
கிடைக்குது. இதுக்கு வந்து நினைச்சுக்கிட்டே நம்ம வந்து எதை ஒண்ணா நினைச்சுக்கிட்டு நம்ம உயிரை விடுறோமோ அதுவாவே மறுபிறவி கிடைக்கும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு உதாரணத்தை நம்ம இப்ப பார்ப்போம். அடுத்த ஸ்லைட்ல அதை காட்டியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல வரும்னு நினைக்கிறேன். இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வந்து பாண்டவர்கள்லாம் வனவாசம் போனாங்க இல்லையா? அப்போ வந்து வனவாசமும் இருக்கிறாங்க, அஞ்ஞாதவாசமும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்துல அவங்க உணவு தயாரிக்கிறதுக்கு மரத்து சுள்ளிகள் எல்லாம் பொறுக்க போகணும். அந்த மாதிரி நேரத்துல இவங்க வந்து ஒவ்வொருத்தரா போறாங்க. ஃபர்ஸ்ட் அர்ஜுனர் போறாரு. அங்க போனோம்னா அவருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அங்க ஒரு நீர்நிலையை பார்த்துட்டு தண்ணி குடிக்கலான்னு போறாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு, அங்க யக்ஷன் வராரு. யக்ஷன் வந்து வேற ஒரு உருவமா வந்து அவங்களுக்கு தெரியல யக்ஷன்னு. அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த குளம் வந்து எனக்கு சொந்தமானது, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி தண்ணி குடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. சொல்ல தெரியாதனால என்ன செய்யறாரு, மீறி போய் தண்ணியை குடிக்கிறாரு. கீழே மயங்கி விழுந்துடுறாரு. அதாவது உயிரே போயிடுது. அப்படிதான். அடுத்தது என்னடா இந்த போனத இதை காணுமே, அர்ஜுனரை காணுமேன்னு அடுத்தது பீமர் போறாரு. பீமனும் அதே நிலை. அதுக்கு முன்னாடி நகுலர் போறாரு. நகுலருக்கும் அதே நிலை. சகாதேவன் போறாரு. அவருக்கும் அதே நிலை. எல்லாரும் போனவங்க எல்லாரும் என்ன ஆனாங்க அப்படின்னு பாக்குறதுக்காக கடைசியா வந்து தர்மர் வராரு. அவரு வந்து பார்த்தா எல்லா தன்னோட தம்பிகள் எல்லாம் அங்க வந்து விழுந்து கிடக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன ஆச்சு இவங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கிறாங்க, என்ன காரணம் தெரியலையே அப்படின்னுட்டு இவருக்கும் தண்ணி தாகம் எடுக்குது. அப்ப இவரும் என்ன செய்யறாரு, இந்த தண்ணியை குடிச்சிட்டு யோசிச்சுக்கிட்டு இங்க போறாருல. அப்போ வந்து யக்ஷன் வராரு. இவருக்கும் வந்து இந்த உருவமா ஃபர்ஸ்ட் காட்டல, மறைஞ்சிருந்துதான் கேள்வி கேட்கிறாரு. நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு வந்து உன் தம்பி எல்லாம் சரியா பதில் சொல்லல. அந்த பதில் சொல்லாதனால அவங்க வந்து மீறி தண்ணி குடிக்கிறதுனால அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் உன்னையும் நான் கேட்கிறேன், நீ பதில் சொல்லு. நீ பதில் சொன்னீங்கன்னா உன் தம்பிகளெல்லாம் நான் உனக்கு திருப்பி தந்துடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சரி கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. கேட்டோன்னா அவர் என்ன சொல்றாரு, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? Yes, Mataji. Hare Krishna, Mataji. Ahani bhutani gachanti hayamalayam sesha sthavaram ichanti kim ascharya madat padam. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. அகானி பூத்தானி, அதாவது ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஒரு பக்கம் பிறந்துகிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் இறந்துகிட்டே இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நம்மளே அதை பாக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு கணத்துக்கும் 100 கணக்குலயும் ஆயிரக்கணக்கிலேயும் உயிரினங்கள் வந்து இறக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, முட்டாள்தனமான வாழ்க்கை. ஏன்னா நம்ம வந்து நம்ம எல்லாம் இறந்துதான் ஆகணுங்கிறது நமக்கு நல்ல நிச்சயமா தெரியுது. எப்ப இறக்க போறோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இறப்புங்கிறது ஒண்ணு உண்டுங்கிறது தெரியும். தெரிஞ்சும் தன்னை மரணமற்றதாக நினைத்து, தனக்கு மரணமே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்யுது, நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், மரணத்துக்கு தயாராக இல்லை. தயாராக இல்லைன்னா என்ன, நமக்கு வந்து என்னமோ இறப்பே கிடையாதுங்கிற மாதிரி சொத்து சேர்க்கறதுலயே நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்ம வாழ்நாளை வந்து வீணடிச்சுட்டு இருக்கிறோம். எவ்வளவு சொத்து சேர்க்கறது, எல்லா சொத்தும் நீ வந்து கோடி கோடியா சேர்த்து பங்களாவா கட்டி 4 காரு கூட வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே வாங்கி வச்சுட்டு நம்ம இறக்கும் போது என்ன வரும், ஒரு காரு ஒரு வீட்டையாவது நம்மளால எடுத்துக்கிட்டு அங்க போக முடியுமா? அடுத்த பிறவிக்கு கொண்டே போக முடியாது. எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் நம்ம போறோம். அப்படிங்கும் போது ஏன் ஒரு பைத்தியகாரத்தனமாக நம்ம வந்து இந்த சொத்து சேர்க்கறதுல அது இருக்கிறோம் அப்படிங்கிறதுதான் இந்த இதுல. அது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். யக்ஷன் கேட்கிற கேள்விக்கு இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது அவரோட கேள்வி. கிம் ஆச்சரியம், என்ன ஆச்சரியம் இந்த உலகத்துல, மிக மிக பெரிய ஆச்சரியம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்குதான் இவர் சொல்றாரு, இந்த வாழ்க்கை நிலை இல்லாததுன்னு தெரியும், ஒவ்வொரு நேரத்திலயும் இறப்பு ஏற்படக்கூடியதுங்கிறது தெரியும். தெரிஞ்சும் முட்டாள்தனமான என்ன செய்யறோம், நம்ம வந்து மரணத்துக்கு தயாராகாம இது என்னமோ இது நிரந்தரங்கிற மாதிரி நம்ம இந்த உலக வாழ்க்கையை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து மிக மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு செய்யறாரு. இது வந்து ஒரு கேள்வி. அவர் வந்து நிறைய கேள்வி கேட்பாரு. யக்ஷன் வந்து கேட்கிற கேள்விகள் நிறைய கேள்விகள். நமக்கு இங்க ஒரே ஒரு கேள்வி கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து அந்த இதுக்கு வந்து தர்மர் வந்து பதில் சொன்னோன்னே என்ன செய்யறாரு, அப்பவும் அவர் வந்து இவருக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. உனக்கு நீ சரியான பதில் சொல்லிட்ட, ஆனா நான் வந்து உனக்கு நீ சொன்ன பதிலுக்கெல்லாம் நான் வந்து ஒரே ஒரு தம்பியை தான் நான் உனக்கு உயிரோட தர முடியும், உனக்கு எந்த தம்பி வேணும்னு கேட்பாரு.
அப்போ கூட அவர் என்ன செய்யறாரு, தனக்கு கூட பிறந்த அந்த அர்ஜுனனையும் பீமனையும் கேட்க மாட்டாரு. மாற்றாந்தாய் அந்த மாதிரியோட பிள்ளைங்கள்ல ஒருத்தரை தான் வந்து வேணும்னு சொல்றோம். அந்த அளவுக்கு அவர் வந்து தர்மபுத்திரரா அவர் இருந்தாரு. இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த வாழ்க்கை நிலையில்லாத வாழ்க்கைக்காக இதை காட்டியிருக்கிறாங்க. இது படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्रीदेवी माताजी हरे कृष्णा। श्रीदेवी माताजी। श्रीविद्या माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। यं यं वापि स्मरन् पावं त्यजत्यन्ते कलेवरं तं तं ये वैदि कौन्तेय सदा तत्पावभावितः। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். உடலை விடும்போது எதை நினைச்சிட்டு நம்ம உயிரை விடணும்? இப்ப வந்து இங்க வந்து கீழே ஒருத்தர் விழுந்து இருக்கிறாரு. அவர் வந்து பரத மகா சக்கரவர்த்தி. அவர் என்ன செய்யறாரு, அவரோட உயிர் மேல போயிட்டு இருக்கு, அது போகுது. ஆனா அவரோட நினைவுகள் இங்க இருக்கு, ஒரு மான் மேல இருக்கு. அது கட்டி இதை பாருங்க, அந்த மானை தான் அவர் நினைச்சிட்டு உயிரை விடுறாரு. அதனால அவர் என்ன ஆகுறாருன்னா அடுத்த பிறவியில மானா பிறக்கிறாரு. இந்த கருதை இதுல பார்ப்போம். ஆமா, ஜடபரதரோட வாழ்க்கையை வந்து ஸ்ரீமத் பாகவத்துல 5.9 சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பாகவத கதை. அதனால வந்து இதெல்லாம் ஏற்கனவே ஒரு காலத்துல நடந்ததை தான் அவங்க சொல்ல இருக்கிறாங்க. பரத மகாராஜா வந்து நம்ம இந்த இந்தியா வந்து பாரத தேசம்னு பேர் வந்ததுக்கே காரணம் வந்து அந்த பரத மகாராஜா. அது அவரோட பேர்ல தான் வந்து நம்ம பாரத கண்டம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த அகிலத்தையே கட்டி ஆண்ட ஒரு பெரிய மகாராஜர் அவரு. ஆனா அவருக்கு வந்து என்ன வருது, துறவு மேல நாட்டம் வந்துருது. அதனால தன்னோட வாழ்க்கைய வந்து தன்னோட ராஜாங்கத்தையா பிள்ளைகள் மனைவி எல்லாரையும் வந்து துறந்துட்டு காட்டுக்கு வர்றாரு. காட்டுக்கு வந்து என்ன செய்யறாரு, துறவரம் மேற்கொள்றாரு. அந்த வாழ்க்கையில அவர் ஈடுபட்டுக்கிட்டு தனியா வந்து துறவரமா இருக்கிறாரு. அடுத்தது வந்து அவருக்கு என்ன, ஒரு மானின் தொடர்பு ஏற்படுது. அவரா போய் தேடி போல, அவர் தியாகம் செஞ்சு அவர் தவம் இருக்கிற அந்த பக்கத்துல ஒரு மான், கருவுற்ற ஒரு மான் வருது. ஒரு புலிக்கு பயந்து வரும்போது பயத்துல என்ன செய்யுதுன்னா, அந்த வயிற்றுல இருக்க குட்டி வந்து இவர் இருக்க இடத்துல விழுந்துருது. அந்த மான் ஓடிடுது. அப்போ வந்து அந்த குட்டிக்கு வந்து ஆதரவு யாரும் இல்லை. அதனால இவர் என்ன செய்யறாரு, ஐயோ தாய்மான் விட்டுட்டு போயிடுச்சு, இந்த குட்டியை வந்து நாமளே எடுத்து வளர்ப்போம்னு என்ன செய்யறாரு, அந்த குட்டி மானை வந்து இவர் வளர்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இவரு செய்யறது துறவரம் போனாரு. மனைவி மக்கள் வேண்டான்னு போனவரு ஒரு மானை வந்து என்ன செய்யலாம், தன்னோட வாழ்க்கையில கொண்டு போகலாமா? அது வந்து அவர் தப்பு பண்ணிட்டாரு அந்த இடத்துல. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த மான் மேல ஒரு அதிகமான ஒரு நாட்டத்தை வைக்கிறாரு. அந்த அந்த தொடர்பு வந்துதான் அவரை வந்து வாழ்க்கையில மறுபிறவியில மானா பறக்க வைக்குது. அவரு இறக்கும் போது என்ன பண்றாரு, அந்த மானை நம்ம செத்துட்டா இந்த மானை கவனிக்கிறதுக்கு யாரு இருக்கிறா, கவனிச்சுக்க ஆளு இல்லையே, எவ்வளவு பரிவோட அந்த மானை தடவி கொடுத்து வளர்க்குறாரு. அதுக்கு பிறகு அவர் வளர்க்க ஆளு இல்லையேன்னு மானம் நினைச்சுக்கிட்டே உயிரை விடுறாரா. அதனால என்ன ஆகுது, அடுத்த பிறவியில மானா பிறந்துடுறாரு. மானா பிறந்தாலும் அவருக்கு முன்பிறவி வந்து ஞாபகம் இருக்கு. எதனால அப்படின்னா, ஒரு தவ வாழ்க்கையில இருந்தார் இல்லையா, ஒரு பகவானை பத்திய தவ வாழ்க்கையில இருந்ததுனால அவருக்கு வந்து மானா இருந்தாலும் அவருக்கு வந்து போன ஜென்ம ஞாபகம் இருக்குது. அதனால அவர் என்ன பண்றாரு, முனிவர்கள்லாம் அங்க வந்து நிறைய வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, காட்டுல தவம் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேசிட்டு இருப்பாங்க. இங்க நல்ல உபதேசங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. அந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து இந்த மான் என்ன செய்யுது, போய் அங்க இருந்துகிட்டு கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அதுக்கு வந்து மறுபடியும் அடுத்த பிறவி வந்து மனித பிறவி கிடைக்குது. எப்படி பிறக்கிறாரு அப்படின்னா, அங்கிரசா முனிவர்ங்கிற பிராமண குலத்துல வந்து அவர் பிறக்கிறாரு. பிறந்தாலும் அவருக்கு வந்து மறுபடியும் அவருக்கு என்ன, பகவானோட கருணையினால மறுபடியும் அவருக்கு ஞாபகம் இருக்குது. முதல் பிறவியில நம்ம பரதரா இருந்தோம், ராஜாவா இருந்தோம், அப்புறம் துறவு வாழ்க்கைக்கு வந்தோம், அப்புறம் மானவன் நினைச்சுக்கிட்டே நம்ம உயிரை விட்டு மான் பிறவி எடுத்தோம். இது எல்லாம் வந்து அவரோட நினைவுல இருக்குது. அதனால அவருக்கு என்ன செய்யுதுன்னா, அந்த வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பற்றுதலும் இல்லை. நம்ம வந்து மறுபடியும் நம்ம துறவுலதான் போகணும், இந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு என்ன செய்யறாரு, அந்த குடும்பத்தை விட்டு ஒதுங்கி காட்டு பக்கமா வந்து அவர் என்ன செய்யறாரு, மறுபடியும் தவத்துல ஈடுபடுறாரு. அந்த மாதிரி ஒரு தவத்துல ஈடுபட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, அந்த வழியா வந்து ஒரு ராஜா வராரு, இந்த பல்லக்குல வராரு பாருங்க, ரகுகணர் அப்படிங்கிற ஒரு பேரு. அந்த ராஜாவை பல்லக்கு தூக்கிட்டு வரவங்க எல்லாம் 4 பேர் தூக்கிட்டு வராங்க.
அப்ப என்னாச்சுன்னு தெரியல, ஒருத்தர் பல்லக்கு தூக்குறவர்ல ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்ப வந்து ஒரு கை குறையுது, 4 பேர் தூக்கணும் இல்லையா, அதுக்கு தூக்கறதுக்கு ஆள் இல்லைன்னொன்னா இங்க ஜடபரதரை பாக்குறாங்க. இவரு நல்லா வாட்ட சாட்டமா தான் ஒருத்தர் இருக்காரு, இவரை கூப்பிட்டுக்கலாம். ஏன் அவருக்கு ஜடபரதர் அப்படின்னா, அவர் ஒரு ஜடம் மாதிரியே இருப்பாராம். பிறந்ததுல இருந்தே யாருக்கிட்டையும் எதுவும் பேச மாட்டாரு, சாப்பிட மாட்டாரு, தூங்க மாட்டாரு. ஒரு உயிர் இல்லாத ஒரு உடல் எப்படி ஜடமா இருக்கும், அந்த மாதிரி ஒரு நினைவுலதான் அவர் எப்போதும் ஜட மாதிரி இருப்பாரு. யார்கிட்டையும் எந்த வித பேச்சும் வச்சுக்க மாட்டாரு. அதனால அவருக்கு ஜடபரதர்னு பேரு. அவர் வந்து பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, வா இங்க வந்து இந்த பல்லக்கு தூக்கு அப்படின்னு வந்து அவரை கூப்பிடுறாங்க. அவர் வந்து சரி யார் எதை சொன்னாலும் அவர் செய்வாரு. அதனால என்ன பண்றாரு, தூக்குறாரு. அவர் பல்லக்க தூக்கிட்டு போகும்போது அவங்க எல்லாம் நேரா ஸ்டிஃபா நடந்து வராங்க. இவர் எப்படி பாருங்க, வளைஞ்சுக்கிட்டு கோணிக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படி இப்படி போறாங்க. அதை பார்த்தோன்னா அவர் ராஜா கேட்கறாரு, என்ன அது வந்து பல்லக்கு கோணமானலா போகுது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவத்தா கீழே இறக்க சொல்றாரு. பல்லக்க இறக்கிட்டு அவர்கிட்ட வந்து கேட்கறாரு, ஏன் இப்படி நீ பல்லக்க தூக்குற, சரியா ஏன் தூக்கல அப்படின்னு கேட்டோன்னா அவர் சொல்றாரு, கீழே நிறைய எறும்பெல்லாம் ஊர்ந்து போயிட்டு இருக்கு, அந்த எறும்பை மிதிச்சிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி தாண்டி தாண்டி நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எறும்புக்காக நீ பல்லக்கு தூக்குறதை இப்படியா பண்ணுவ அப்படின்ட்டு அவர் வந்து கோவப்படுறாரு ராஜா. அப்ப வந்து இவருக்கு என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து பரதர் அந்த மன்னருக்கு வந்து இவர் வந்து ஆத்ம ஞானத்தை பத்தி புத்தி சொல்லி விடுகிறாரு. என்ன சொல்றாரு, இந்த ஆத்மா வந்து தான் உண்மையானது, இந்த உடல் வந்து அழியக்கூடியது அப்படிங்கிறது தான் ஆத்ம ஞானத்தெல்லாம் அவருக்கு எடுத்து சொல்லி இவர் என்ன செய்யறாரு, அந்த மன்னனை பக்தனாக்குறாருங்கிறது இதுல சொல்லப்பட்ட கதையா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माता जी। भगवद गीता माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मरयुत्य च मय्यर्पितमनो बुद्धिर्माम् एवैष्यस्य संशयः। हरे कृष्ण ஹரே माता கிருஷ்ணா जी। மாதாஜி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. இப்ப ஜடபரதர் வந்து மான நினைச்சிட்டு இருந்தனால மானாவே பிறவி எடுக்கிறாரு. அதெல்லாம் நமக்கு ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும், கிருஷ்ண ஒரு உணர்வுல நம்ம இருக்கணும், பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இங்க வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. நீ எப்போதும் இந்த என்னோட கிருஷ்ண உருவத்தை நீ மனசுல நினைச்சுக்கோ, அதே சமயம் உன்னோட கடமை என்ன, போரிடுதல், அதையும் நீ செய்யி அப்படின்னு பகவானுக்கு சொல்றாரு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, நீ உன்னோட செயல்கள் எல்லாம் நீ எனக்கு அர்ப்பணி, அதனால உனக்கு என்ன வரும், பாவ புண்ணியம் விளைவு வராது. உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்து அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட என்ன செய்யணும், புத்தியையும் மனசையும் பகவான்கிட்ட நிலைநிறுத்தணும்னு சொல்றாரு. நீ என்னையே அடைவாய், இந்த மாதிரி நீ செஞ்சினா நீ என்னை வந்து அடைவாய் அப்படின்னு சொல்றாரு பகவான். இந்த உபதேசம் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான் சேர்த்து பகவான் வந்து இந்த பகவத்கீதை மூலமா கொடுத்திருக்கிறாரு. நாமளும் என்ன செய்யணும், பகவானை எப்போதும் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்து மூலமா நம்ம நினைச்சுக்கிட்டே அவரை பத்திய பாடல்களை கீர்த்தனம் பாடிக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்யணும், பக்தி தொண்டுல ஈடுபடணும். அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம வந்து உச்சாடனம் பண்ணும் போதெல்லாம் என்ன செய்யணும், அவரை பற்றிய நினைவு நமக்கு வரும். நமக்கு திடீர்னு நம்ம சும்மா எல்லாம் நினைச்சுக்க மாட்டோம். அந்த மந்திரம் சொல்லும் போது பகவானை நம்ம நினைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அப்ப நம்மளோட புலன்கள்லாம் வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து வாய் வந்து உச்சரிக்குது, காது கேக்குது, மனசு நினைக்குது, நம்மளோட புலன்கள்லாம் வந்து பகவான் பற்றிய நினைவுகள்ல ஈடுபடுது. அந்த மாதிரி ஈடுபடும் போது நம்மளோட மகாமந்திரம் உச்சரிக்கும் போது நம்மளோட நாவல் வந்து அவர் வந்து பகவான் வந்து நடனம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட மனசு, வாக்கு, வாய், மனம், அப்புறம் வந்து புலன்கள்லாம் என்ன செய்யுதுன்னா களங்கமற்று தூய்மை அடையுது. அந்த மாதிரி மனசு வந்து தூய்மை அடையும் போது என்ன செய்வோம், நம்ம வந்து பகவானை சென்றடையிறது இன்னும் ஈஸியா வந்து பக்தி தொண்டுல அதிகப்பட்டு போய் நம்ம என்ன செய்வோம், இடையராது ஒன்ன வந்து எப்ப பார்த்தாலுமே வந்து நினைக்கக்கூடிய அந்த ஒரு உயர்வான நிலைக்கு பக்திக்கு நம்மளால போக முடியும். அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நாம எங்க சென்றடைவோம், ஏதோ ஒரு வைகுண்ட லோகங்கள் இருக்கு இல்லையா, நிறைய வைகுண்ட லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதுல ஏதோ ஒரு கிரகத்துக்கு நாம போய் சேருவோம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதா.
Krishna Mataji. Bhamani Mataji, Hare Krishna. Bhamani Mataji. अभ्यासयोगयुक्तेन सेदसनान्य कामिना परमं पुरुषं दिव्यं यादि पादानुचिन्तयन् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். எதனால? அபியாச யோக யுக்தேன, அந்த மாதிரி அபியாசம்னாலே வந்து பயிற்சி. பகவானை பற்றிய நினைவுல வந்து நம்ம என்ன செய்யணும்? பயிற்சி பண்ணணும். இங்க வந்து ஒரு அஜாமிலன் அப்படிங்கிறவரோட கதை வருது. அதை நம்ம பின்னாடி படத்தோடையும் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி வந்து செய்யறதுனால நம்ம வைகுண்ட லோகங்கள் அடையறதுக்கு நமக்கு வந்து உதவும் அப்படிங்கிறது. பகவானை எப்போதும் தியானிக்கணும், மனசுல நினைக்கணும். நம்ம வந்து இந்த பயிற்சியில வந்து எப்போதும் என்ன செய்யணும்? நிலை பெறலாமல் இருக்கணுங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து இதுவும் பாகவதத்துல வர்ற கதை தான். ஸ்ரீமத் பாகவதம் 6th cantoல 1st ஸ்லோகமா சொல்லப்பட்டிருக்கு. என்ன அவர் படைகிறதுன்னா, அஜாமிலன், இவர் தான் வந்து அஜாமிலன் அவர் பேரு. அவர் வந்து ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவர். அவர் பிராமணர்களுக்கான எல்லா விதமான குவாலிட்டியும் அவர்கிட்ட இருந்தது. ஆனா என்ன பண்றாரு? ஒரு காட்டு வழியா அவர் போகும்போது இந்த இடத்துல ஒரு மதிமயக்கத்துல இருந்த ஒரு ஆண் பெண் உறவை வந்து இவர் வந்து பாக்குறாரு. பார்த்தோன்னா இவர் என்ன செய்யறாரு? தான் புத்தியை இழந்துடுறாரு. அது வரையிலும் நல்லவராதான் இருந்தாரு. இந்த காட்சியை கண்டதுனால அவரோட அந்த கண்ணுங்கிற அந்த புலன் வந்து என்ன செய்யுது? அதை பாக்குது, அது மேல பற்று வைக்குது, அது மேல அப்புறம் காமம், அப்புறம் மோகம், அது மாதிரி வளர்ந்து என்ன செய்யறது? வீழ்ச்சி அடைகிறாரு அவரு. அவர் எங்க வாழறாரு அப்படின்னா, கான்யா குப்ஜா அப்படிங்கிற அந்த ஒரு ஊர்ல அஜாமிலன்கிற அந்த பிராமணர் இருந்தாரு. அப்புறம் அவர் என்ன செய்யறாரு? ஒரு நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு கல்யாணம் வேசிய போய் அவர் என்ன செய்யறாரு? விபச்சார பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. எல்லா பிராமண குணங்களும் இருந்தும் என்ன செய்யறாரு? எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த வேசியோட வாழ்க்கையை நடத்தி அவர் என்ன பண்றாரு? தன்னோட குடும்பம், அவருக்கு நிறைய குழந்தைகள் வேற அதுல பிறக்குறாங்க. அதனால அவங்கள காப்பாத்தணும் இல்லையா? அவங்கள காப்பாத்துறதுக்கு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணுமே, அவங்களை பராமரிக்கிறதுக்கு தேவையான பொருள் எங்க போவாரு? அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வேதம் தான், அதை தவிர ஒண்ணும் தெரியாது. பணம் சம்பாதிக்கிற வழி தெரியல. அதனால அவர் என்ன செய்யறாரு? அந்த காட்டு வழியா போறவங்களெல்லாம் என்ன பண்றாரு? கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, சூதாடுறது, ஏமாத்துறது இப்படின்னு செய்யக்கூடாத செயல்கள், என்னென்ன பாவ செயல்கள் உண்டோ அத்தனையும் அவர் வந்து செஞ்சு தன்னோட வாழ்க்கையை வீணடிக்கிறாரு. இது மாதிரி எப்படி வாழறாருன்னா, ஒரு 88 வயசு, 88 ஆண்டு காலம் வந்து இந்த மாதிரியே வாழ்க்கையை நடத்திட்டாரு. அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு வந்து 10 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 10வது பிள்ளை பேர் வந்து, கடைசி பையன் பேர் வந்து என்னன்னா நாராயணன். அந்த நாராயணன்ங்கிற பேரை அவர் எப்படியோ அதுக்கு வச்சுட்டாரு அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையோட அழகுல மயங்கி, அதோட மழலை பேச்சுல மயங்கி அந்த குழந்தை மேல இவர் ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. அது மாதிரி பிரியமா இருக்கிறதுனால அவர் என்ன செய்யறாரு? எப்ப பார்த்தாலுமே அந்த குழந்தைய வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு. நாராயணா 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 இங்க வா, நாராயணா இது சாப்பிடு, நாராயணா நாராயணான்னு எப்ப பார்த்தாலும் நாராயணனோட பேரை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவரு சொல்றது பூரா தன்னோட குழந்தை பேரு. ஆனா அது பகவான் எங்க கவுண்ட் எடுத்துக்கிறாரு? தன்னை சொல்றாரு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு? அஜாமிலன்னா ஒரு நல்ல பக்தனா வந்து எடுத்துக்கிறார். எப்பேற்பட்ட கருணை உள்ளம் பாருங்க பகவான். அதுதான் வந்து பகவான் வந்து கருணை மிக்கவர், காருண்யம் மிக்கவர்னு நமக்கு சொல்றோம் இல்லையா? அவர் வந்து ஒரு கீழ்த்தரமான செயலை செஞ்சுட்டு தன்னோட பிள்ளைய அவர் வந்து ஒரு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு நாராயணான்னு. ஆனா அந்த நாராயணா அப்படிங்கிற ஒரு நாமத்தை உச்சரிச்சதுனாலயே பகவான் என்ன செய்யறாரு? இவருக்கு வந்து முக்தியை கொடுக்க போறாரு. அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளவங்கண்டா பகவான் அவரு. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம அந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைக்கெல்லாம் நம்ம போக விடக்கூடாது. நம்ம இயற்கையா வந்து பக்தியில ஈடுபடணும். அந்த மாதிரி இவர் என்ன செய்யறாரு? நாராயணா நாராயணன் சொல்லிட்டு அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் அவரை சொல்லிக்கிட்டே வாழ்க்கை முழுக்க நாராயணா தான் கூப்பிட்டு இருக்கிறாரு. இவர் அந்த மாதிரி 88 வயசு வாழ்ந்தோன்னா அவருக்கு மரணம் நெருங்கி வருது. அது கூட அவரால் உணர முடியல, அந்த அளவுக்கு இருக்கிறாரு. அப்போ வந்து இவங்க வராங்க, இவங்க யமதூதர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க? இவரோட உயிரை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரெடியா வந்துட்டாங்க அவர்கிட்டக்க. அந்த மாதிரி ஒரு நாள் இருக்கும்போது பாசக்கயிற்றை போட்டு அவங்க என்ன செய்யறாங்க? அவரோட உயிரை எடுக்க வராங்க.
அதுல அப்ப திடீர்னு அவருக்கு என்ன செய்யுதுன்னா ஒரு பயம் வந்துருது. பயத்துல என்ன பண்றாருன்னா நாராயணா அப்படின்னு பயங்கரமா சத்தமா கூப்பிடுறாரு. தன்னோட மகனை தான் கூப்பிடுறாரு, பகவான் அவர் கூப்பிடல. தன்னோட மகனை நாராயணான்னு கூப்பிடுறாரு பயந்து போய். கூப்பிட்டாருன்னா என்ன செய்யறாங்க, அந்த நாமம் அந்த பகவானோட அந்த நாமம் தெய்வீக நாமத்தோட காரணத்தை கேட்டோம்னா அந்த நாமத்துல குற்றமே இல்லை. அதனால என்ன செய்யுது, விஷ்ணு தூதர்கள்லாம் அங்க வந்துடுறாங்க. நம்மளோட தெய்வத்தோட பேரை யாரோ கூப்பிடுறாங்களே அப்படின்னு இவங்க எல்லாம் விஷ்ணு தூதர்கள். அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, இவரு இந்த உயிர் தள்ளாடிட்டு இருக்கு பாருங்க, இங்க இவரு யமதூதர்கள் இருக்காங்க, இங்க நான் விஷ்ணு தூதர்கள் இருக்காங்க. யமதூதர்கள்ட்ட எடுக்காத ஒரு உயிரை அப்படின்னு நிறுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அது எப்படி எடுக்காம இருப்போம், எங்க ராஜா யமன் சொல்லிதானே நாங்க அவரோட உயிர் எடுக்க வந்திருக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்க விட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இல்ல, அஜாமிலன் நாங்க விஷ்ணு லோகத்துக்கு கொண்டு போகணும்னு இவங்க சொல்றாங்க, இவங்க நரகலோகத்துக்கு கொண்டு போகணும்னு இவங்க சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடக்குதுன்னா சண்டை நடக்குது. இங்க பாருங்க, ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பண்றாரு, இவரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. யாரு, அஜாமிலன். இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடல்கள்லாம் இவர் கேட்கும் போது அவருக்கு அப்பதான் அவருக்கு புரியுது, நம்ம எவ்வளவு கேவலமா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால என்ன செய்யறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டையை தீர்க்கறதுக்கு வேற வழி இல்லாம, சரி வாங்க நம்ம யமராஜா கிட்டே போய் கேட்போம், யாருக்கு சொந்தம் இந்த உயிர் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, யமன்ட்ட அழைச்சிட்டு போறாங்க. அங்க போனோம்னா யமராஜர் தர்மராஜர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஷ்ணு தூதரா ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவர் வைஷ்ணவன் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அவங்க பக்கமே நீ போக கூடாது அப்படின்னுட்டு என்ன சொல்றாரு, யம தூதர்களை நிறுத்துறாரு. அது அந்த ஹரிநாமத்தை யார் ஒருத்தவங்க உச்சரிக்கிறாங்களோ அவங்களோட பாவங்கள்லாம் அவங்கள விட்டு விலகிடுது. அதனால அவங்கள நீங்க தொடக்கூடாது, வைஷ்ணவன் கிட்டக்கே நீங்க போக கூடாது அப்படின்னு அவங்கள விட்டுருங்க அப்படின்னு யமராஜா கட்டளை கொடுக்குறாரு. யமராஜரே என்ன செய்யறாரு, இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. இதெல்லாம் என்ன செய்யறாரு, இவரு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. யமராஜாவுக்கு யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையில நடந்த உரையாடல், அப்புறம் யமராஜா என்ன சொல்றாரு, இதெல்லாம் அவர் கேட்டதுக்கு அப்புறம்தான் இவர் உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. எவ்வளவு பெரிய இது உண்மை இருக்கு. இந்த பகவான் கிருஷ்ணரை நம்ம கும்பிட்டோம்னா, அவரு விஷ்ணுவை நம்ம வணங்கினோம்னா எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு நமக்கு காத்துக்கிட்டு, நம்ம வாழ்க்கையை நம்ம இப்ப வீணடிச்சிட்டோமே அப்படின்னு மனம் வருந்தி அவர் திருந்தி அப்புறம் ஒரு உண்மையான ஒரு பக்தரா மாறி தன்னோட பாவ செயல்ல இருந்தெல்லாம் அவரை நினைச்சு அதுல இருந்து வருத்தப்பட்டு அதுல இருந்து விலகி நல்லா அப்புறம் நல்ல நெறியில வாழ்ந்து அப்புறம் வைகுண்டத்துக்கு விமானம் ஏறி இந்த மாதிரி விமானத்துல ஏத்திட்டு போற அளவுக்கு ஒரு தூய பக்தரா அவரு மாறுறாரு. ஒரு கடைசி நிமிஷத்துல தன்னோட குழந்தை பெயரை சொல்றதுனாலுக்கு அவருக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைக்குது, வைகுண்ட லோகம் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை கிடைக்குது. அப்படின்னா அந்த பகவானோட நாமத்தோட மகிமைய நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேணுகா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நானே வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. த்வம் புராணம் அனுஷவாசிதாரம் அணிபாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமச பாஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல நம்ம என்ன கொடுத்திருக்காங்கன்னா பகவானோட குளோரிஸ், அவரோட புகழங்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. எல்லாம் அறிந்தவர், அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது இங்க நடக்கிறது. ஏன்னா அவரு தான் எல்லாத்தையுமே படைச்சாரு. அதனால அவரு மூலமா வெளியில வந்தது அனைத்தும் அவருக்கு தெரியும். இப்ப நமக்கு நம்ம வீட்டுல நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, நடக்கக்கூடிய காரியங்கள்லாம். அது மாதிரி இந்த உலகத்தையே படைச்ச பகவானால இங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். மிகவும் பழமையானவர். அவர் எப்ப உலகத்துல முதல்ல தோன்றினார் அப்படின்னு யாருக்காவது சொல்ல தெரியுமான்னா ஒருத்தருக்கு தெரியாது. அவரை புரிஞ்சுக்கவே முடியாது. அவர் எவ்வளவு பழமையானவர்ங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அடுத்தது கட்டுப்படுத்துபவர். நாம எல்லாரையும் நம்ம மனசுக்குள்ள பரமாத்மாவா இருந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா பகவானுக்கு தான் இருக்குது. அவர் அணுவை விட சிறியவர்.
நம்மளோட ஆத்மாவோட அளவை நம்ம பார்த்தோம். நம்மளோட முடியோட நுனியில 10,000த்துல 1 பங்கு மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா கூட நம்மளால பார்க்க முடியாது. அவ்வளவு சின்ன ஆத்மா. அந்த ஆத்மாவுக்குள்ள இவர் உள்ள நுழைகிறாருன்னா இவர் அதை விட எவ்வளவு சின்னவரா இருந்தா போக முடியும் உள்ளுக்குள்ள. அந்த ஆத்மாவே 10,000த்துல 1 பங்கு. இவர் அதோட நுண்ணியமா உள்ள வந்து பூந்து நம்ம இதயத்துக்குள்ள வந்து அவர் பரமாத்மாவா இருக்கிறாரு அப்படின்னா அணுவை விட சிறியவரா இருக்கிறாரு. அப்புறம் எல்லாவற்றையும் பராமரிக்கிறவர், நம்ம எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர். நம்ம வந்து படிச்சிருக்கோம், அழித்தல் காத்தல் படைத்தல். இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் 3 படிச்சிருக்கிறோம். அதுல வந்து இவர் காத்தல் காக்கும் கடவுள் யாருன்னா பகவான் விஷ்ணுவா தான் இருக்கிறார். படைக்கிறதுக்கு வந்து இவர் தான் படைச்சவரு. ஆனா செகண்ட் கிரியேட்டரா வந்து பிரம்மா கொடுத்துருக்கிறாரு. அவர் தான் படைப்பு தொழில அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அழிக்கக்கூடிய தொழிலை வந்து சிவபெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. காக்கக்கூடிய கடவுளா யார் இருக்காரு? நம்ம பகவான் விஷ்ணு தான் இருக்கிறாரு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து மேலும் இவரை பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர். இவரை வந்து ஞான தவம் செய்யற அந்த தவசிகளாலேயோ யாகம் வளர்க்கறதுனாலயோ பலவித கல்வி நூல்களை படிக்கிறதுனாலயோ அவரை வந்து புரிஞ்சுக்க முடியுமான்னா முடியாது. எதனாலையும் புரிந்து கொள்ள முடியாது. யாரால புரிஞ்சுக்க முடியும்? தூய பக்தர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ரூபமுடைய ஒரு நபர். நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, கடவுளுக்கு ரூபமே கிடையாது, அவரு வந்து ரூபமற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. அருவவாதிகள்லாம் வந்து பிரம்மஜோதியை தான் வணங்குறாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பகவானுக்கு ரூபம் கிடையாது அப்படின்னு சொல்றதுனால அவங்களால பகவான் உலகத்தையே சென்றடைய முடியல. அந்த பிரம்மஜோதி வரையில தான் அவங்களால போக முடியுது. ஆனா இங்க என்ன செய்யறாங்க, இவருக்கு ஈஸியா பர்சன் அப்படின்னு எல்லாம் கொடுத்துட்டாங்க. ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர். 1000 கோடி சூரியனுக்கு நிகராக முடியாது இவரோட உடல்ல இருந்து வர்ற அந்த பிரகாசம். அவ்வளவு பிரகாசமா சுயம் பிரகாசம் அப்படின்னு வரும். சுயம் பிரகாசமானவர் அவரு. அவரோட உலகங்களும் அது மாதிரி வந்து அங்க மின்சாரமோ நெருப்போ எதுவுமே தேவை கிடையாது. எல்லாமே வந்து என்னன்னா வெட்ட வெளிச்சமா பகலாட்டம் ஜெகஜோதியா இருக்கும். அதுல இருந்து வர்றதுதான் இந்த பிரம்ம ஜோதியுமே. அப்புறம் ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர். ஜடத்தை படைச்சவரே அவரு தான். அதனால அதை தாண்டி உன்னதமான பரமபுருஷ பகவானா அவர் வந்து இருக்கிறாரு. அப்படிதான் வந்து நம்ம என்ன செய்யணும், இவரை வந்து இவரோட இந்த குணங்கள் எல்லாம் நம்ம நினைச்சு, அவரோட உருவத்தை நினைச்சு, அவரோட நாமத்தை நினைச்சு, அவரோட லீலைகளை நினைச்சு நாம என்ன செய்யணும், அவரை தியானம் பண்ணணும். பகவானை எப்படி தியானம் பண்ணணும், எப்படி நம்ம மனசுல வந்து நினைக்கணுங்கிறதுக்காக இந்த வழிமுறையை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இதுல என்னன்னா வந்து பூமியில வந்து அதர்மம் தலை தூக்கி நின்னுது இல்லையா. அப்ப வந்து தாபர யுகத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடி உலகம் முழுக்க வந்து அதர்மிகள்லாம் நிறைஞ்சு தர்மம் சீர்கெட்டு போயிருக்குது. அப்போ வந்து இந்த பூமி தாய் என்ன செய்யறாங்க, அவங்களால இந்த அதர்மத்தை பொறுத்துக்க முடியல. அவங்க என்ன செய்யறாங்க, பிரம்மாவை தேடிக்கிட்டு எப்படி போறாங்க, பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். அசுர மன்னர்களால என்ன செய்யுது, பூமி தாய்க்கு வந்து கஷ்டம் ஏற்படுது. அதை வந்து அவங்க வந்து சொல்றாங்க. எப்படி போறாங்க, பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீர் வடித்தாள். ஒரு பசு வடிவத்துல போய் பிரம்மா கிட்ட வந்து தன்னோட குறைகள் எல்லாம் சொல்றாங்க பூமி தாய். இங்க வந்து இந்த பின்னாடி பாத்தீங்கன்னா பசு கூட இருக்கு. அதை என்ன செய்யறாங்க, எல்லாருமா வந்து தன்னோட குறைகள் எல்லாம் சொன்னா அவர் பிரம்மாட்ட சொன்னா பிரம்மா என்ன செய்யறாரு, உடனே தியானம் பண்றாரு. விஷ்ணுவை நினைச்சு தியானம் பண்றாரு. இந்த மாதிரி பூமாதேவி வந்து கேக்குறாங்க என்ன செய்யலாம் அப்படின்ட்டு, பகவானே நீங்க தான் எங்களுக்கு வழி சொல்லணும் அப்படின்னு அவர்கிட்ட தியானம் பண்றாரு. விஷ்ணுவை நினைச்சு தியானம் பண்ணும்போது அப்ப வந்து விஷ்ணு என்ன சொல்றாரு, அவரோட மனசுல வந்து சொல்றாரு, நான் வந்து துவாபர யுகத்துல கிருஷ்ணரா வந்து நான் வந்து வசுதேவர் தேவிக்கு மகனா பிறக்கிறேன். பிறந்து இந்த அதர்மங்கள் எல்லாம் அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் வரப்போறேன் அப்படின்னு அப்பவே வந்து இவரோட மனசுக்கு சொல்றாரு. அவரு வந்து அதை வந்து இங்க இருக்க தேவர்களுக்கெல்லாம் அதை வந்து இந்த செய்தியை பிரம்மா சொல்றாரு. இது வந்து கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்கு பிறகு இங்க வந்து அவரோட விலாச விரிவாக்கத்தை பத்தி இங்க கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல யாரு இருக்கிறா அப்படின்னா பகவான் விஷ்ணு. அந்த கிருஷ்ணர் தான் அங்க வந்து கோலோக விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான் தான் சுயமா தோன்ற அந்த சுயம் கடவுள் அவரு தான். அவர்கிட்ட இருந்துதான் பகவான் பலராமர் வந்து ஃபர்ஸ்ட் விரிவாங்கமா அவர் வர்றாரு. அவரோட விலாச வகை பிரபவ விலாச அப்படிங்கிறது வந்து முதல் 4 விரிவுகளை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு. முதல் 4 விரிவுகள் என்னன்னா,
அந்த இது வசுதேவர், சங்கர்ஷன், பிரத்யும்னன், அனிருத்தர் அப்படின்னுட்டு 4 வகையானவர்கள். அதான் பலராமர்ட்ட வந்து இவங்க வைபவ பிரகாசார். அதாவது இந்த மாதிரி முதல் வகை வந்து பிரபவ விலாசா, 2வது வைபவ பிரகாசா. இந்த 4 பேரும் அந்த வைபவ பிரகாசா அப்படிங்கன்னா அந்த சக்தி வந்து அவங்களுக்கு வந்து அதிகம். இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, பிரபவ வெளிப்பாடுகள் முழுமையான ஆற்றல் மிக்கவை. ஆனா வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. சக்தியை வந்து குறைச்சுக்கிட்டு அடுத்ததா விரிவங்கள் ஏற்படுது. எப்படி வந்து முதல்ல வந்து நம்ம வந்து தோன்றணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம் இங்க கொடுத்துருக்குறாங்க. பகவான் கிருஷ்ணர் வந்து அடுத்த விரிவங்கமா பலராமர் வராரு. பலராமர்ட்ட வந்து 4 பேர் வந்து சதுர்வியூகம் வருது. அதாவது வசுதேவர், சங்கர்ஷர், பிரத்யும்னர், அனிருத்தர். இதை மட்டும் இப்ப தெரிஞ்சுங்க. மேல மேல அடுத்தடுத்து நீங்க படிக்கும்போது கண்டுபிடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। मामुपेत्य पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गतः। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பக்தியில் யோகிகளான பரம மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். இங்க பாத்தீங்களா, இங்க வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு எங்க போறாரு? நேரா கிருஷ்ணலோகத்துக்கு போறாரு. அதே மாதிரி மகாத்மாக்கள், யாரொருத்த மகாத்மாக்களும் அவங்க எல்லாம் யோகத்துல சிறந்தவங்க. என்ன யோகம்? பக்தி யோகம். பக்தி யோகத்துல சிறந்தவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? இந்த துன்பம் நிறைந்த உலகத்துக்கு, துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம்னா துன்பம் நிறைந்த உலகம், அசாஸ்வதம்னா நிரந்தரம் இல்லாத உலகம், தற்காலிகமான உலகம். இந்த உலகத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க? திரும்பி வர மாட்டாங்க. அவர்கள் வந்து ஏன்னா அவங்க மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அவங்க வந்து எப்படி நேரா வந்து கிருஷ்ணலோகத்துக்கு சென்றடைவார்கள் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ பிரம்ம புவனால் லோகா புனர் ஆவர்த்தினோ அர்ஜுனா மாம் உபேத்தியது கௌந்தேய புனர்ஜன்ம நா வித்தியதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆ பிரம்ம பூணாலோகா, பிரம்மலோகத்திலிருந்து இந்த கீழ்நிலையான இந்த உலகம் வரை தான் ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில். மிக உயர்ந்த லோகம் எது? ஜட உலகத்தோட மிக உயர்ந்த லோகங்கிறது பிரம்மலோகம் தான். சத்தியலோகம்னு சொல்லுவாங்க. அந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, அதாவது பாதாள லோகம் வரையிலும் உள்ள எல்லா உலகமும் என்ன ஆகும் அப்படின்னா, அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்னது? இது வந்து சொர்க்கம், கலவரம் நிறைந்த சொர்க்கம். ஏன்னா அங்க வந்து இந்திரனோட போட்டி போட்டுக்கிட்டு அந்த இந்திர பதவியை பறிக்கிறதுக்கு யார் வருவா? அசுரர்கள்லாம் வருவாங்க. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்கும். அப்ப அது வந்து கலவரம் நிறைந்த சொர்க்கம்னு சொல்லப்படுது. இந்த பூமியை பத்தி நமக்கு கேட்கவே வேண்டாம். எந்த நேரத்துல யாரு குண்டை தூக்கி அணுகுண்டை போடுவாங்கன்னு தெரியாது. எப்ப வேணா அழியக்கூடிய அந்த மாதிரி ஒரு நிறையத்துல கலவரம் நிறைந்த பூமின்னு நமக்கு தெரியும். நரகமும் மிகவும் கொடுமையானது. அதை விட கீழே பாதாள லோகத்துல நரகம் வந்து பாருங்க, நெருப்பா இருக்குது. அதுல வந்து எத்தனை உயிர்களை வந்து ஆத்மாக்களை கொண்டு தூக்கி போடுறாங்க. அந்த மாதிரி இந்த சொர்க்கலோகத்தை விட தாண்டி உயர்ந்த லோகமா இருக்கக்கூடிய அந்த பிரம்மலோகத்துல இருந்து தாழ்ந்த லோகமா இருக்கக்கூடிய பாதாள லோகம் வரையிலும் என்ன பிறப்பு இறப்புங்கிறது மாறி மாறி நடக்கக்கூடிய துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. ஏன்னா என்னோட உலகத்தை அடைஞ்சவங்க யாரு? கிருஷ்ணலோகத்தை அடைஞ்சவங்க யாருமே மறுபடியும் மறுபிறவி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு பகவான் இதுல வந்து உறுதிட்டு சொல்லி இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவத்கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம். சஹஸ்ரயுக கரெக்ட் தானே மாதாஜி? அதுதானே இல்லையா? 3 ஸ்லோகம் இருக்கு பாருங்க மாதாஜி, 17, 18, 19. ஓகே மாதாஜி. சஹஸ்ரயுக பர்யந்தமஹ சஹஸ்ரயுக பர்யந்த மஹர்
यत् ब्रह्मणो विदुः கரெக்டா பிரிச்சேனா மாதாஜி? சாரி yes மாதாஜி. Mataji. Yes, Mataji. சாரி படிச்சிருக்கேன், மூணையும் படிச்சிருக்கேன். ஓகே மாதாஜி. ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தம் ते या युग सहस्रान्तं तां ते अहोरात्ररविदो जनाः अव्यक्ताद्व्यक्तय सर्वाः प्रभवन्त्य हराकमे रात्याकमे प्रलीयन्ते तत्रैवाव्यक्तसंज्ञके भूतक्राम स एवायं भूत्वा प्रलीयते रात्यागमे अवशः पात प्रभवत्य हराकमे. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா மாதாஜி. இதுல அந்த ஸ்லோகம் 3 ஸ்லோகங்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டது. இப்ப நம்ம படிச்சிருக்கிறோம், 4 யுகங்கள் இருக்கு. சத்திய, திரேதா, துவாபர, கலியுகம். அந்த 4 யுகங்களும் 1000 முறை சுழலும் போது அது வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. அந்த நம்ம வந்து அந்த கல்பங்கிறது வந்து ஒரு பர்மாவோட ஒரு பகல். 1000 தடவை அது சுத்தி வந்ததுன்னா ஒரு பகல் வருது. அதே போல இன்னொரு 1000 முறை சுழலும் போது பிரம்மாவோட இரவு காலமா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த ஒவ்வொரு காலத்திலயும் நமக்கு வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, சத்தியயுகத்துல வந்து 17,26,600 ஆண்டுகள். அது வந்து அப்போ வந்து அறியாமையும் பாவமும் சுத்தமா கிடையாது. அது வந்து ரொம்ப புண்ணியம் நிறைஞ்ச காலமா இருந்தது. 12,96,000 ஆண்டுகள் வந்து திரேதாயுகம் சொல்லப்படுது. அப்போ வந்து பாவங்கள்லாம் ஆரம்பிக்குது கொஞ்சம். அதுக்கு பிறகு அப்புறம் துவாபரயுகம் வந்து 8,64,000. அதுக்கே வந்து காலம் வந்து குறையுது பாருங்க. யுகங்களுக்கே வந்து காலக்கெடு வந்து கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து என்ன செய்யுது, துவாபர யுகத்துல புண்ணியமும் தர்மமும் சீர்குலைஞ்சிருது சுத்தமா. அப்புறம் வந்து பாவங்கள் வந்து மேலோங்க தொடங்குது. துவாபர யுகத்திலேயே ஆரம்பிச்சிருது. அதனாலதான் பகவான் வந்து என்ன செய்யறாரு, அவதாரம் எடுத்து அழிக்க வராரு அதர்மிகளை, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக வராரு. நம்ம கலியுகத்துக்கு எவ்வளவு காலம் அப்படின்னா 4,32,000 வருஷம். இதுதான் இருக்கலையே கம்மியான வருஷங்களை கொண்ட காலமா இருக்குது. இங்க போய் நம்மளோட வாழ்க்கையில எப்படி இருக்கு, போர் நடக்குது, அறியாமை இருக்குது. அப்புறம் என்ன செய்யறாங்க, மக்கள்லாம் வந்து அதர்மம் செய்யறாங்க, பாவங்கள் செய்யறாங்க. உண்மையான புண்ணியம் எல்லாம் வந்து ஏறக்குறைய குறைஞ்சே போயிட்டு, புண்ணியத்தை வந்து நம்ப கூட மாட்டேங்கிறாங்க, ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நம்ம கலியுகம் இருக்குது. அந்த மாதிரி நேரத்துல வந்து இதை அழிக்கிறதுக்கு என்ன செய்வாரு பகவான், இந்த கலியுகத்தோட கடைசியில வந்து கல்கியா வர்றாரு, அவதாரம் எடுத்து இந்த யுகத்தை அழிச்சு மறுபடியும் என்ன செய்யறாரு, மறுபடியும் சத்திய யுகத்தை நிறுவுறாரு. இப்படி வந்து காலங்கள் வந்து முழுசும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. நம்ம பிரம்மாவோட மொத்த காலம் வந்து ஆயுள் வந்து 311 ட்ரில்லியன் ஆண்டுகள்னு சொல்றோம். அவருக்கு வந்து நம்மளை பொறுத்தவரையில அது வந்து அந்த 311 ட்ரில்லியன்ங்கிறது வந்து ஒரு மிக நீண்ட காலம். ஆனா ஆன்மீக கணக்குல பாத்தீங்கன்னா ஒரு மின்னல் வெட்டு மாதிரி தானாம். ஒரு மின்னல் வெட்டினா எவ்வளவு, ஒரு நொடியில கண்ணுக்கு ஒரு கண் சிமிட்டுற நாழி, அந்த நாழி தான் வந்து ஆன்மீக கணக்குல பிரம்மாவோட ஆயுள் காலமா இருக்குது. அவரோட அந்த ஆயுள் காலம் இது பண்ணும்போது அவர் பிரம்மாவது என்ன செய்யறாரு, அவரோட பகல் நேரத்துல எல்லாம் ஜீவாத்மாக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவ்வியக்த நிலையில இருந்து வெளியிடுறாங்க. அவரோட இரவு வந்தோம்னா அவர்கள் மீண்டும் அவ்வியக்துடன் இணைந்து விடுகிறாங்க, அதாவது மறைஞ்சு விடுறாங்க, அழிவுறுது. இது வந்து ஒரு பார்ஷியலான பிரளயம்னு சொல்லப்படுது. பிரளயங்கள் வந்து மகா பிரளயம்னு ஒண்ணு இருக்குது, இது பார்ஷியல் பிரளயம். இது வந்து அவரோட இரவு காலத்துல உள்ள போய் பகல் காலத்துல வெளியில வர்றோம், இது ஒரு பிரளயம். அடுத்தது வந்து இதுதான் இங்கே சொல்லியிருக்கு, மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர், பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். இந்த மாதிரி மக்கள் என்ன செய்யறாங்க, உயிர்வாழிகள் வந்து தோன்றது, மறையிறது, பிறக்கிறது, இறக்குறதுன்னுட்டு மாறி மாறி இதுவே நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஸ்லோகம். Hare Krishna Mataji. Renuka Mataji, Hare Krishna. Renuka Mataji, Hare Krishna. Shri Vidya Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji.
परसस्मात् पावोऽन्या अव्यक्तो अव्यक्तात् सनात् या स सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இப்ப வந்து நம்ம ஜட உலகம் தோன்றி தோன்றி மறையக்கூடியது, நித்தியமற்றதுன்னு தெரியுது. இதை தாண்டி நித்தியமானதும் திவ்யமானதும் இன்னொரு உலகம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவடைவதில்லை. அது எது? அதுதான் பகவான் இருக்கக்கூடிய, இந்த வாசம் செய்யக்கூடிய அந்த கிருஷ்ண உலகம். அதுதான் இங்க பாருங்க, சிவபெருமான் இருக்கிறாரு, எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க. எல்லா தேவர்களும் எல்லா இறைவர்களும் இங்க வந்து என்ன செய்யறாங்க? அவரை வாழ்த்துறாங்க, கொம்புகள் முழங்கி அவரை துதி பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உலகம் எங்க இருக்கு அப்படின்னா, பகவானோட கிருஷ்ண உலகம் ஆன்மீக உலகத்துல இருக்குது. அது வந்து எந்த காலத்திலயும் அழிவடையாது, அது நிரந்தரமானதுன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாமினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। अग्निर ज्योतिर अह शुक्ल षण्मास उत्तरायणम तत्र प्रयाद गच्छन्ति ब्रह्म ब्रह्म विदो जना. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து உயிர்வாழிகள்லாம் எந்த நேரத்துல உயிர் விட்டா எந்த உலகத்துக்கு போய் சேர்றாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பரபிரம்மனை அறிந்தவர்கள், பகவான் அறிஞ்சவங்க, அப்புறம் வந்து அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் இந்த அக்னி அந்த மாதிரி நெருப்பு இருக்கு, அந்த தீ இருக்கு, அந்த நேரத்துல ஒளியில் பகல் நேரத்துல, பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை, அதாவது நம்ம வந்து 2 விதமான நிலை வருதுல, தேய்பிறை வளர்பிறை. அந்த வளர்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில், அதுதான் வந்து உத்தராயணம் சொல்லப்படுது. அந்த காலத்துல யார் ஒருத்தவங்க உயிரை விட்டாலும் அவங்க என்ன செய்வாங்க? பகவானை சென்று அடையிறாங்க, அவங்க வந்து திரும்பி பிறவி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலமா சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி புகை, இங்க வந்து பாருங்க, அங்க வெளிச்சமா இருக்கு, இங்க வந்து என்ன செய்யுது? புகை இருக்குது. இந்த புகையிலும் இரவு நேரத்திலும் தேய்பிறை, இது வந்து என்ன செய்யுது? இந்த பிறை நிலை வந்து தேய்மானம் அடையுது. அதே மாதிரி தேய்பிறையிலையும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதம், அது வந்து தட்சிணாயனம். ஆடியில இருந்து அந்த தை பிறக்கத்துக்கு முன்னாடி மாசி மாசம் வரையிலும் இந்த 6 மாத காலங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். இவங்கெல்லாம் எங்க போறாங்கன்னா, அவங்க எல்லாம் யோகிகள், ஆனாலும் யோகியா இருக்கிறதுனாலதான் அவங்க என்ன செய்யறாங்க? சந்திர உலகத்தை போய் சென்றடைகிறாங்க. சந்திரலோகம், சொர்க்கம் அப்படிங்கெல்லாம் போய் இருந்துட்டு அங்க புண்ணியங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த உலகத்துக்கே திரும்பி வராங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தாலும் இத பத்தி பக்தர்கள் யாரும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரவு புண்ணிய காலத்துல உயிரை விடணுமா, இந்த இந்த தட்சிணாயத்துல உயிரை விடணுமா, இது உத்தராயணத்துல உயிரை விடணுமா, இல்ல வந்து பகல் நேரத்துல உயிரை விடுறதா, இரவு நேரத்துல உயிரை விட வேண்டியதான்னு பக்தர்கள் கவலையப்பட மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாம் பகவான் பொறுப்படுத்துக்கிறாரு. நம்ம எந்த நேரத்துல உயிரை விடணும், எங்க போய் சேரணுங்கிறது பகவானோட முடிவு. அந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்தா கூட நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளால அது செய்ய கொடுத்த முடியாது. ஆனா பீஷ்மர் ஒருத்தர் செஞ்சாரு, அவருக்கு மட்டும் அந்த வரம் இருந்தது. அவன் யோகிகளுக்கும் அந்த வரம் இருக்கும், ஆனா நம்மளா போல சாதாரண மக்களுக்கு இருக்காது. நாம வந்து நல்ல நேரத்துல உயிரை விட்டு பகவானை சென்றடையணும்னா நம்ம பகவான்கிட்ட சரணடைஞ்சிட வேண்டியதான், அவரு பார்த்துக்கிட்டோம் எல்லாத்தையுமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுவாமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் வாசிக்கலையே மாதாஜி? பகவத்கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। वेदेषु यज्ञेषु तपसु सैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उवैति सात्यम्। தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? பக்தி தொண்டின் பாதையை ஏற்கக்கூடிய ஒருவர் வந்து யாரு? பக்திமான். யாரு என்ன செய்யணும் அப்படின்னா, வேதேஷு யக்னேஷு, வேதங்களை படிக்க வேண்டிய அவசியம் இல்ல, யாகங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல, தபசு தபம் புரிய வேண்டிய அவசியம் இல்ல, தானேஷு தானம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, அப்புறம்
அவர் வந்து கர்மஞான பாதைகளை மேற்கொள்ள வேண்டியதில்லை. இது எதுவுமே அவர் செய்ய வேண்டியலாம். இது எது எல்லா செயல்களையும் செஞ்சதோட பலன் ஊருக்க யாருக்கு கிடைக்கும்? பக்தி தொண்டில் இருக்கிறவங்களுக்கு அடையப்படும். அந்த பலன்களை அவர்கள் இழப்பதில்லை. இதெல்லாம் செய்யாமலேயே அவங்க அந்த பலனால் அடைஞ்சிடலாம். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அடைகின்றான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம போய் உட்கார்ந்துக்கிட்டு தவம் புரியணும், வேதம் படிக்கணும், யாகம் செய்யணும், தானம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபடுறதை விட நம்ம பகவான்கிட்ட தூய பக்தியை செலுத்தணும். தூய பக்தி செலுத்துறவங்களாலதான் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால நம்ம எல்லாம் வந்து இன்னும் தூய பக்திக்கு வரல. அது வரையில நம்ம என்ன செய்யணும்? இதையும் செய்யணும், அதையும் செய்யணும். பகவான்கிட்ட பக்தியை செலுத்தணும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து நம்ம இந்த கோலோகம், இப்ப இது ஒரு கோலோகம் கோலோகம்னு சொல்லிட்டே இருந்தோம்ல, அந்த கோலோகம் எப்படி இருக்கணும்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? பகவானோட அந்த விருந்தாவன கோலோகம் எப்படி இருக்குங்கிறது இந்த சார்ட் மூலமா நமக்கு ஹரே கொடுத்துருக்காங்க. இதை கிருஷ்ணா நம்ம வந்து மாதாஜி, கொஞ்சம் நான் விரிவா கிளாஸ் பார்ப்போம். லீவ் பண்ணிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, கிளாஸ் லீவ் பண்ணிக்கலாமா மாதாஜி? பலஸ்ருதி சொல்றீங்களா? சொல்லிட்டு நான் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. சர்வ கிருஷ்ண அர்ப்பணமஸ்து. மாதாஜி நீங்க போனா போங்க, நாங்க கோல சாட்டு தான் காட்ட போறேன். காட்டிட்டு நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். துர்கா மாதாஜி நீங்க ஸ்கூல் கிளம்புனா கிளம்புங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம இந்த கோலோக சாட்ல என்னென்ன பார்க்க போறோம் பாருங்க. இதுதான் வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க பகவான் என்ன செய்யறாரு? ராதாராணியோட நித்தியமான பொழுதுபோக்கு விளையாட்டுல அவர் ஈடுபட்டுக்கிட்டு சந்தோஷமா அவர் வந்து அங்க நித்தியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இவங்களை சுத்தி யாரெல்லாம் இருக்கிறாங்க? ராதாராணியோட தோழிகள்லாம் இருக்கிறாங்க. லலிதா, விஷாகா அப்படின்ட்டு அவங்களோட 8 வித தோழிகள், 8 பேர் இருப்பாங்க. அஷ்டசகின்னு அந்த 8 தோழிகளும் அவங்க வந்து ஒவ்வொரு இதழா இங்க வந்து காட்டப்பட்டிருக்கு. அவங்கள சுத்தி அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இதழ்கள்ல யாரு இருக்கிறாங்கன்னா மஞ்சரிகள். அந்த தோழிகளோட தோழிகள் அவங்க வந்து மஞ்சரிகள் சொல்லப்படுது. ரூப மஞ்சரி அப்படின்னுட்டு எல்லாம் என்ன செய்யறாங்க? அந்த அந்த ஒரு 8 தோழிமார்கள் இந்த இதழ்கள்ல இருக்கிறாங்க. இதை சுத்தி எல்லாம் யாரா இருக்கிறாங்கன்னா இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா யசோதை இருக்கிறாங்க. யசோதை என்ன செய்யறாங்க? பகவான் கிருஷ்ணா தூக்கிட்டு அவங்க எல்லாம் வந்து அந்த கோலோகத்துலதான் வாழ்றாங்க. தேவகி, வசுதேவர் அவங்க எல்லாம் அந்த கோலோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு இதழில அவங்களோட உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. அப்புறம் இதோட 4 வாயில்கள், இந்த 4 விதமான வாயில்கள் இருக்கு இல்லையா? இத வந்து நமக்கு வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வாயில்லையும் யார் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு வாயிலுமே வந்து ஒவ்வொரு வேதங்களா சொல்லப்பட்டிருக்கு. ரிக், யஜுர், சாம, அதர்வனா அந்த 4 வேதங்களும் அந்த வாயிலா இருக்குது. அதே மாதிரி 4 புருஷர்கள் வந்து இங்க வந்து காவலுக்கு இங்க இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்க என்ன இருக்கு அப்படின்னா இங்க மதுரா, இந்த இடத்துலதான் வந்து மதுரா இருக்குது. ஜெகநாத் பூரி இருக்கு, துவாரகா இருக்குது. இது எல்லாமே எங்க இருக்குது? இந்த இதுல இருக்குது, கோலோக விருந்தாவனத்துக்குள்ள இது எல்லாமே இருக்குது. அடுத்ததா இது வந்து என்னன்னா வைகுண்ட லோகங்கள், எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் இருக்குது. ஒன்னெல்லாம் இல்ல. இது வந்து மெயினான இங்க ஒரு வைகுண்ட லோகம் இருக்குது. இந்த வைகுண்ட லோகத்துல பகவான் என்ன செய்யறாரு? மகாலட்சுமியோட அங்க வாசம் செய்யறாரு. அதை தாண்டி லேயரா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய லேயர் இருக்கு. அந்த ஒவ்வொரு லேயர்லயும் நிறைய வைகுண்ட லோகங்கள் இருக்கு. ஒவ்வொரு லோகத்திலயும் பகவான் வந்து ஒவ்வொரு அவதாரம் எடுத்தார் இல்லையா? பிரம்மர், நாராயணர், நரசிம்மர், அப்புறம் வந்து என்ன கோவிந்தர்னு நிறைய அவதாரங்கள் எடுத்தார் இல்லையா? அந்த ஒவ்வொரு அவதாரங்களும் இந்த ஒவ்வொரு லோகத்துல வந்து இங்க இருக்குது. அதே போலவேதான் இந்த 4 வாசல்கள் இங்கேயும் இருக்குது. அந்த மாதிரி 4 வாசல்கள்லயும் இங்க வந்து சண்டா, பிரச்சண்டா, அப்புறம் வந்து இங்க வந்து யாரு அந்த மாதிரி ஒவ்வொரு வாசலுக்கும் ஜெய, விஜயா, அது மாதிரி எல்லா வாசல்கள்லயும் என்ன செய்யறாங்க? விஷ்ணு தூதர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து இங்க இருக்கிறாங்க. இந்த இடத்துல இது வந்து வைகுண்ட லோகம்னு சொல்லப்படுது. இதுக்கு கொஞ்சம் மேலதான் இங்க அயோத்தியா இருக்குது. நம்ம வந்து கோலோக விருந்தாவனத்துல என்ன பார்த்தோம்? இது பார்த்தோம், துவாரகா, மதுரா,
பூரி, அந்த 3 லோகங்களும் அங்க பார்த்தோம். அதுக்கு கொஞ்சம் கீழே வந்து அயோத்தியா வருது. அதுக்கு கீழே தான் இந்த வந்து வைகுண்ட லோகங்கள் இருக்கிறதா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்ததா இங்க வந்து என்ன இருக்குன்னா, இது வந்து விரஜா நதி. அந்த அந்த வைகுண்ட லோகத்துக்கு கீழே வந்தீங்கன்னா இது வந்து பிரம்ம ஜோதின்னு சொல்லப்படுற, நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அருவவாதிகள்லாம் அடையக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி இருக்குது. அதுதான் வந்து என்னன்னா விரஜா நதியும் இந்த இடத்துலதான் இருக்குது. அதை தாண்டி இப்ப இங்க வந்து நம்ம இங்க வந்து பகவான் வந்து காரணகதாய் விஷ்ணு இங்க படுத்திருக்கிறாரு. காரணக்கடல்ல அவர் படுத்திருக்கிறாரு. அவரோட மூச்சு காற்றுல இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வந்து இங்க உருவாகி மணிமணியா அந்த கோல்டன் கலர்ல வருது இல்லையா, அத்தனையும் வந்து எண்ணற்ற பிரபஞ்ச உலகங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து தோன்றி வருது. அங்க வந்து பகவான் வந்து சம்புனா சிவபெருமான், இங்க ரமாதேவி, இங்க வந்து இது யாருன்னா மாயாதேவி. இப்ப இங்க இருக்கிறது ரெண்டும் என்னன்னா இது மகத்தத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த இது மொத்த இது ஜடம். அந்த மொத்த மகத்தத்துவங்கிறதுல இருந்துதான் அவர் பகவான் என்ன செய்யறாரு, தன்னோட பார்வையை வந்து மாயாதேவி மேல செலுத்துறாரு. அந்த பார்வை மூலமா அவங்க என்ன செய்யறாங்க, இவருதான் தந்தை, இவரு வந்து நமக்கு தாய். இவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன செய்யுது, நம்மளோட இந்த உலகம் எல்லாம் தோன்றுது. இந்த 14 உலகங்களும் இந்த இருக்கு பாருங்க, தோன்றக்கூடிய நிலை வந்து இந்த கருவுறதுனாலதான். இங்க படுத்திருக்கிறது யாருன்னா இவரோட அடுத்த விரிவங்கமா இருக்கக்கூடிய கர்ப்போகதாயி விஷ்ணு. இவரு வந்து அடியில இங்க வந்து என்ன செய்யறாரு, கர்ப்போகதாயி ஓஷன்ல படுத்திருக்கிறாரு. இங்க இவருக்குதான் வந்து ஆதிசேஷன் வந்து பாம்பனையா இருக்கிறாரு. மகாலட்சுமி தாயார் வந்து கால் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவரோட உந்தி கமலத்துல இருந்து நாபியில இருந்து என்ன வருது, ஒரு தாமரை வந்து இந்த கொடி வருது வருங்க. இங்க வந்து பிரம்மதேவன் இருக்கிறாரு. அந்த தாமரை மலர்ல பிரம்மதேவன் இருக்கிறாரு. அவரு என்ன செய்யறாரு, இந்த உலகங்கள் எல்லாம் வந்து படைக்கிறதுக்கான சக்தியை இவரு கொடுக்குறாரு. அதன் மூலமா நம்ம வந்து இந்த 14 உலகம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த 14 உலகங்களும் இங்க வந்து இருக்குது. நம்மளுடைய உலகம் இந்த சென்டர்ல இருக்குது. நம்மளோட பூலோகம் வந்து இந்த இடத்துல இருக்குது. நமக்கு மேல வந்து ஒரு 6 உலகம், நமக்கு கீழே ஒரு 7 உலகம், மொத்தம் 14 உலகங்கள் இருக்குது. இந்த உலகத்துல உள்ள இந்த அத்தனை உயிர்வாழிகளோட இதயங்கள்லயும் யாரு இருக்கிறாருன்னா இங்க இருக்கிற ஷீரகதாயி விஷ்ணு. இவரு வந்து பார்க்கடல்ல இந்த இடத்துல இருக்கிறாரு. பார்க்கடல்ல இருக்கக்கூடிய அந்த பகவான் என்ன பண்றாரு, பரமாத்மாவா நம்ம உயிர்வாழிகள் எல்லாரோட மனசுலயும் வந்து உள்ள புகுந்து இருக்கிறாரு. இது வந்து துர்வலகம். இத மாதிரி அங்கங்க நிறைய இருக்குது. இதுல வந்து இன்னொரு இது என்னன்னா, இது வந்து எத்தனை லேயர் இருக்கு பாருங்க, ஒரு 7 விதமான லேயர், 8 விதமான இது இருக்கும். அது என்னன்னா ஒவ்வொரு லேயர்லயும் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட அந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒண்ணா அந்த நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாம் தாண்டி அடுத்தது நம்மளோட புத்தி, மனம் கிடையாது, புத்தியும் அகங்காரம். இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, 7 லேயர். ஒவ்வொரு லேயரும் அடுத்தடுத்து போகும்போது இன்னும் அதிக அளவுல வந்து திக்னஸ் அதிகமா இருக்கும். அந்த குவான்டிட்டி, திக்னஸ் குவான்டிட்டி அதிகமா இருக்கிறதுனால நம்மளோட உலகமே இருண்டு இருக்கு பாருங்க, இருளோட இருக்கு. பகவானோட உலகம் ஒளிமயமா இருக்கும். அந்த இருண்ட உலகத்துக்குள்ள நம்ம வந்து இருக்கிறோம். இங்க இருந்து நம்ம எங்க போகணும், இங்க இருக்க பூலோகத்துல இருக்க நம்ம வந்து இதுல இருந்து கிளம்பி நம்மளோட உயிர் வந்து இந்த இதெல்லாம் கடந்து விரஜா நதி எல்லாம் கடந்து வைகுண்ட லோகத்தை கடந்து அங்க மேல இருக்கிற அந்த கிருஷ்ண உலகத்துக்கு போகணும்னா நம்ம எப்படிப்பட்ட முயற்சியை நம்ம எடுக்கணும், முயற்சி செய்யணும் பகவானை சென்றடையறதுக்கு அப்படிங்கிறது இந்த கோலக சாட்டு மூலமா நமக்கு ஷார்ட்டா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இது வந்து என்னன்னா கிருஷ்ண லீலை. பகவானோட கிருஷ்ணர் என்னென்ன லீலைகள்லாம் புரிஞ்சாரு. அவர் வந்து பசு கன்றுகளுக்கெல்லாம் எவ்வளவு பாசமா இருந்த எல்லா மிருகங்களும் அவரை சுத்தி நிக்குது. ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு கோகுலத்துல என்னென்ன லீலைகள் புரிஞ்சாரு. இங்க வந்து வீட்டுல வந்து வெண்ணெயை திருடி சாப்பிடுறாரு. தாய் யசோதை வரும்போது ஒளிஞ்சுக்கிட்டு என்னென்ன லீலைகள் புரிகிறாரு. வெண்ணெய் எடுத்து குரங்குக்கு கொடுக்குறாரு சாப்பிட. இதே மாதிரி இந்த கிருஷ்ண லீலைகள் நேற்று கூட ஒரு மாதாஜி கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை கேட்கறதுக்கு, அலுப்பே தட்டலைன்னாங்க. அப்படின்னா என்ன, எதனால, இந்த கிருஷ்ண லீலை வந்து அவ்வளவு சுவாரஸ்யமானது. நம்மளோட பௌதீக கதைகள்லாம் என்ன செய்யும்னா நம்மள வந்து சலிப்பு தட்டும், ஏதாவது கொஞ்சம் மேல பார்க்க முடியாது. பகவானை பற்றிய விஷயங்களை கேட்கும்போது நமக்கு சலிப்பே தட்டாது, இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை உண்டாக்கும். அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படின்னா முகுந்த மாலைங்கிற பாடல் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். அதுல வந்து குலசேகர ஆழ்வார், அவர் ஒரு ராஜாவா இருந்து ஆழ்வாரா மாறினவர். அவரு பாடினதுதான் இந்த பாடல். என்ன பாடி இருக்கிறாரு அப்படின்னா,
கிருஷ்ணத்வதீய பதபங்கஜ பஞ்சராந்த மத்யைவ மே விஷது மானச ராஜஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதோ ஸ்மரணம் புதஸ்தே. அப்படின்னா அதோட மீனிங் என்னன்னா, மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வார் யாரு? குலசேகர ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எனக்கு இப்ப நான் நல்லா திடகாத்திரமா இருக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், உன்னை நினைக்கக்கூடிய நிலையில நான் இருக்கிறேன் பகவானே, இப்பவே நான் இறந்துட்டேன்னா நான் உன் திருவடியை சேர்ந்து உனக்கு பக்தி தொண்டாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு வயதாகி எனக்கு உடம்பு ஏதாவது நோய் வந்துன்னா, அதாவது கபம் வாதம் பித்தம் இதெல்லாம் என்னோட நெஞ்ச உருக்கி குரலை ஒடுக்கிட்டுனா, மனசு தடுமாறுபடி செய்துட்டா, நான் உன்னோட மரண காலத்துல நான் எப்படி பகவானே உன்னை நினைக்க முடியும்? மரண காலத்துல நான் உங்களை நினைக்கணும்னா நான் என்ன செய்யறது? அதனால என்னை இப்பவே என்னை கொண்டு போயிடுங்க அப்படின்னு அவர் பாடுறாரு பகவானை பார்த்து. அப்படின்னா பாருங்க அவருக்கு எந்த அளவுக்கு பகவான் மேல உள்ள ஒரு ஈடுபாடு. இது ஒரு அன்னத்தை உதாரணமா வச்சு ஒரு தாமரையை வச்சு சொல்றாங்க. அன்னபட்சி எல்லாம் என்ன செய்யணும்னா, இந்த தாமரைக்குள்ள பூரணும்னா அந்த தாமரை தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டை எப்ப பார்த்தாலும் மூக்கால குத்திக்கிட்டே இருக்குமா. அது போலதான் அவர் என்ன செய்யறாரு, பகவான்கிட்ட உன்னோட தாமரை திருவடிகள்ல நான் சேரணும் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை இதுல தெரிவிச்சிருக்கிறாரு. இது குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையில பாடிய ஸ்லோகம். இது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் 8ஓட இருக்கோம். இதோட நம்ம கிளாஸ் இன்னைக்கு நிறைவுறுது. நான் பிரார்த்தனை முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஸ்ரீ ராமாச்சாரியா ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். தேங்க்யூ டிவோட்டிஸ். எல்லாரும் ஒரு நாள் பொறுமையா உட்காந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்க. எல்லாருக்கும் தேங்க்யூ. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம் இப்போ.